ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சார்ல இருக்கோம். கோஸ்வாமிஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். கோஸ்வாமிஸ் அப்படின்னா கோ அப்படின்றது சென்சஸ், சுவாமி அப்படின்றது சென்சஸை கண்ட்ரோல் பண்றவங்க. சரிங்களா? தன்னோட கண்ட்ரோல்ல சென்சஸை வச்சிருக்கிறவங்க கோஸ்வாமி. கோதாசான சென்சஸை கண்ட்ரோல்ல வச்சில்லாம சென்சஸ்க்கு அவங்க கண்ட்ரோலா இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப நம்ம கௌடிய சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா 6 கோஸ்வாமிஸ் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம வந்து லாஸ்ட் வீக் போன வாரம் வந்து ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி பத்தி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம ஜீவ கோஸ்வாமி பத்தி நம்ம பார்ப்போம். சரிங்களா? எதனால நம்ம கோஸ்வாமிஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி எல்லாம் உட்காந்து படிக்கிறோம் இல்லைங்களா, நிறைய கிரந்தங்கள்லாம், அதெல்லாம் வந்து நமக்கு கொடுத்தவங்க. அதாவது நமக்கான அசட், சொத்து, அதை நமக்கு கொடுத்தவங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு என்ன பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும், பகவான் எப்படி பக்தி பண்ணணும், இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லைங்களா. அப்போ அதெல்லாம் நமக்கு தேடி நமக்கு வந்து மறைஞ்சு போன விஷயங்களையும் நிறைய வந்து ஏன்னா துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிச்ச காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் விருந்தாவனத்துல பகாண்ட பாஸ்ட் டென்ஸ் எல்லாமே வந்து தெரியாம இருந்தது. எந்தெந்த இடத்துல என்னென்ன பாஸ்ட் டென்ஸ் இருந்தது, எந்தெந்த இடத்துல என்னென்ன குலங்கள், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து தெரியாம இருந்தது இல்லைங்களா. அது எல்லாத்தையும் நமக்கு மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்து, அது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் இல்லை இல்லைங்களா. ஏன்னா வந்து தன்னோட வாழ்க்கையை டெடிகேட் பண்ணி இதெல்லாம் வந்து அவங்க வந்து செஞ்சிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா போன வாரம் நம்ம ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி பத்தி பார்த்தோம். அவங்க வந்து அவ்வளோ நல்ல ஸ்காலர்ஸ். எல்லா விஷயமும் உங்களுக்கு ரொம்பவே வந்து தெரியும். என்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா 17 லாங்குவேஜஸ்க்கு மேல அவங்களுக்கு வந்து நல்லபடியா தெரியும். சான்ஸ்கிரிட்ல ரொம்பவே பண்டிதர்களா இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா. வெறும் சான்ஸ்கிரிட் மட்டும்தானா, 17 மொழிகள் மட்டும்தானா? கிடையாது. ஆழமான விஷயங்கள் எல்லாமே ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட சிறந்த விளங்குனதுனால அவங்களுக்கு அவங்க நவாப் விசேஷா அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க தன்னோட பக்கம் இருக்கணும், அப்பதான் வந்து நிறைய பேருக்கு நிறைய பேரோட சப்போர்ட் நமக்கு கிடைக்கும் சொல்லிட்டு அவங்கள கட்டாயப்படுத்தி, என்னோட நீங்க சேர்ந்து இல்லைன்னா உங்களோட சாதுக்களையும் பசு எல்லாம் நான் வந்து அப்புறம் கோயில் எல்லாம் நான் வந்து அழிச்சிடுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்தினால, விருப்பம் இல்லைனாலும் என்ன பண்ணாங்க, அவங்க கூட வந்து இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதனால அவங்களுக்கு என்னென்னலாம் கிடைச்சது, நிறைய செல்வம், நிறையன்னா ரொம்ப நிறைய செல்வங்கள், அதுக்கப்புறம் வந்து நல்ல பவர், நல்ல அதிகாரம், இதெல்லாம் அவங்களுக்கு நல்லபடியா கிடைச்சது. பேர் புகழ் எல்லாமே கிடைச்சது இல்லைங்களா. பொதுவா ஜட உலகத்துல எல்லாரும் ஆசைப்படுறது அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல செல்வந்தர்களா இருக்கணும், நல்ல பேரு புகழோட இருக்கணும், நல்ல பவர் இருக்கணும், ஆளுமை சக்தி இருக்கணும். இதுதான் வந்து ஒருத்தவங்களும் பொதுவா ஜட உலகத்துல ஆசைப்படுறவங்க. இது எல்லாமே அவங்களுக்கு நிறைவா இருந்தது, ஒரு குறையும் இல்லாம நிறைவா இருந்தது. ஆனாலும் அதுல அவங்களுக்கு லைக்கல. எதனால அவங்களுக்கு லைக்கல? அவங்க எல்லாம் கோஸ்வாமிஸ் இல்லைங்களா, கோதாசர்கள் இல்ல, கோஸ்வாமிஸ் அப்படின்னும் போது அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, எப்படி வந்து நம்ம வந்து சத்சங்கல ஈடுபடுறது, சைத்தன்ய மகாபிரபுவோடு எப்படி சம்பந்தப்பட்டு நம்ம வந்து நாம சங்கீர்த்தனத்தை பக்தி எல்லாருக்கும் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விருப்பத்திலே அவங்களாம் இருந்ததுனால என்ன பண்ணாங்க, அவங்கெல்லாம் எல்லாம் ஜட உலகத்துல என்ன விஷயங்கள்லாம் ஆசைப்படுறோமோ அது எல்லாத்தையும் தூசா நினைச்சு, ஒரு பொருட்டே இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சு என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சைத்தன்ய மகாபிரபுவோட இணைஞ்சு நாம சங்கீர்த்தனத்துல அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாம் உட்காந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றோம், நிறைய வந்து கிரந்தங்கள்லாம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் இவங்களோட வாழ்க்கை ஆதாரமா வச்சுதான் நமக்கு கிடைச்சது அப்படின்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் இவ்வளத்தையும் விட்டுட்டு விருந்தாவன்ல போய் அவங்க எப்படி வாழ்க்கை வாழ்ந்தாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். எப்படி வாழ்ந்தாங்க, அதாவது மரத்துக்கு அடியில தான் அவங்க தங்குனாங்களே. ஒரு இடத்துல தொடர்ந்து கொஞ்ச நேரம் தங்குனா அந்த இடத்துல பற்றுதல் ஏற்பட்டுடும் அப்படின்றதுக்காக ஒரே இடத்துல தங்காம, அடுத்து இருக்கிறதுக்கு இடமும் இல்லாம ட்ரெஸ் அதெல்லாம வந்து ரொம்ப ஆடம்பரமா இல்லாம சன்னியாச உடையில முழுக்க முழுக்க பரிக்கிரமா பண்றது. பகவான் அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க், சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய வந்து கோயில் எல்லாம் நிர்ணயம் பண்ணணும், அப்புறம் தொலைஞ்சு போன இந்த பாஸ்ட் டென்ஸ் எல்லாம், பகவான் நடத்தின பாஸ்ட் டென்ஸ் எல்லாம் அந்த இடத்தெல்லாம் வந்து மறுபடியும் மக்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும், நிறைய விஷயங்கள் கிரந்தங்கள்லாம் எழுதணும், இந்த மாதிரி நிறைய அப்புறம் வைஷ்ணவர்களுக்கு
வழிகாட்டுதலா இருக்கணும். எப்படி பூஜைகள் பண்ணணும், புனஸ்காரங்கள் பண்ணணும், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும், இதெல்லாம் தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்கள்லாம் கொடுத்ததுனால இது எல்லாத்தையுமே அவங்க வாழ்க்கையே ஆதாரமா வச்சு நம்ம எல்லாருக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம இஸ்கான்ல வந்து நம்ம வந்து நிறைய டெய்டி வர்ஷிப் பண்றோம் இல்லைங்களா, நிறைய சம்பிரதாய முறைகள்லாம் நம்ம ஃபாலோ பண்றோம். அதே மாதிரி விருந்தாவன் அப்படின்னு போறோம், இல்ல நவதீப் இது மாயாப்பூர் போறோம், பூரி ஜெகநாத் மந்திர் போறோம், ஸ்ரீரங்கம் போறோம். எந்த ஒரு கோயில் போனாலும் அதோட வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அங்க என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு இடத்தையும் அந்த அனுபவத்தோட இந்த இடத்துல ராதாகுண்ட் ஷாம்குண்ட் பார்த்தோம்னா அந்த இடத்துல அத பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம், அது எதனால அது உருவாச்சு, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அதே மாதிரி இம்லி தலான் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. அதெல்லாம் நம்ம ஒரு இடத்தையும் நம்ம பார்க்கும்போது அந்த அனுபவத்தோட பார்க்கும்போது பகவானோட நம்மளால நெருங்கின ஒரு சம்பந்தத்தை நம்மளால ஏற்படுத்திக்க முடியும். அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு யாரு சொல்லி கொடுத்துருக்காங்க? கோஸ்வாமிஸ் அவங்க வாழ்க்கையில இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியணுன்றதுக்காக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ எப்படிப்பட்ட வாழ்க்கையை திறந்துட்டு போயிருக்காங்க? பொதுவா ஜட உலகத்துல வாழணும்ன்ற வாழ்க்கைய ஆசைப்படுற வாழ்க்கையை திறந்துட்டு எதுவுமே இல்லாம அடுத்த வேலை சாப்பாடு அதை பத்தி கூட யோசிக்காம இருக்கிற ஒரு வாழ்க்கை அவங்க எடுத்திருக்காங்க. அதுக்கே ஒரு தனி ஒரு விஷயம் வேணும் இல்லைங்களா. ஆனா அவங்களாம் வந்து ஒரு நார்மல் பர்சன்ஸ் கிடையாது. அவங்களாம் யாரு? மஞ்சரிஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம். மஞ்சரிஸ் அப்படின்னா ராதாகிருஷ்ணர் கோலோகத்துல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அஷ்ட சகிகள் இருப்பாங்க ராதா ராணிக்கு. அதே மாதிரி கிருஷ்ணருக்கு அஷ்ட கோபா இருப்பாங்க சரிங்களா. அந்த அஷ்ட சகிகளுக்கு மறுபடியும் துணையா இருப்பாங்க. அவங்கதான் வந்து மஞ்சரிஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதுல வந்து லலிதா தேவிக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது ரூப மஞ்சரி. அவங்கதான் வந்து ரூப கோஸ்வாமியா வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி சனாதன கோஸ்வாமி அவங்க வந்து விஷாக்கா அவங்களுக்கு வந்து துணையா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவங்க ரதி அப்படின்னு மஞ்சரியா நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி மஞ்சரிசா இருக்கிறவங்க அங்க எப்பயுமே எட்டர்னல் சர்வன்ட், பகவானுக்கு நித்தியப்படி சேவை செய்யறவங்க. இவங்க எல்லாம் ஒரு நிமிஷம் இல்லாம நித்தியப்படி சேவை செய்யறவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, மறுபடியும் இந்த ஜட உலகத்துல நமக்காக, நமக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியணும், பகவானை அடையணும், பகவானுக்கு எப்படி பக்தி செய்யணும், இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ப்ராப்பரா சொல்லி கொடுத்தாங்க. இதனால நம்ம என்ன செய்யணும், நம்மளும் இது எல்லாத்தையும் ரொம்பவே சாதாரணமா எடுத்துக்காம நமக்கான கொடுத்த ஒரு சொத்தா நினைச்சு, நமக்கான வழிகாட்டுதலா நினைச்சு ஒரு கிரந்தங்களையும் ஒவ்வொரு கோஸ்வாமியையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்களோ அது அத்தனையும் நம்ம வாழ்க்கையில நம்ம அவசியம் கடைபிடிக்கணும். அதனாலதான் அவங்களோட வாழ்க்கை வரலாறு தெரிய வர வர அவங்க என்னென்னலாம் நமக்கு கொடுத்துருக்காங்க பொக்கிஷங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். அதனால நம்மளால ஸ்பிரிச்சுவலா நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆக முடியும், பக்தி மதத்தில் நல்லபடியா ஈடுபட முடியும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை நம்ம என்ன பண்ணணும், நமக்கு தெரிஞ்சுக்கிட்டதோட நிறுத்திடவே கூடாது. அடுத்த தலைமுறைகளுக்கு அவசியம் கொண்டு போய் சேர்க்கணும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு கடமை. ஏன்னா அது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பக்தியில ஈடுபடுறோம், பகவானை அடைகிறோமோ அதை நம்ம அடுத்த ஜெனரேஷன் கொடுக்கணும். நம்ம சொல்லலை அப்படின்னா நம்மளுடைய அது நிறைவாயிடும் இல்லைங்களா, முடிஞ்சிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் விட்டு போயிடுச்சு. நம்ம ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ன்னு சொல்றோம். இது தாண்டி இன்னும் நிறைய பழக்க வழக்கங்கள், நல்ல நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, அங்கங்க வந்து அப்படி அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அடுத்த தலைமுறைக்கு ஒரு கை வைத்தியம் அப்படின்னா கூட வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு இப்பெல்லாம் தெரியறது இல்லை இல்லைங்களா. அப்போ எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதுவுமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவங்களோட வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பெயர் சொல்லலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் தததி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते
गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவங்களோட சரித்திரத்தை நம்ம பார்க்க போறோம். என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜீவ கோஸ்வாமி ஷட் கோஸ்வாமிகளே இளையவங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஜீவ கோஸ்வாமி நம்ம குறிப்பிடலாம். சரிங்களா? கடைக்குட்டி அப்படின்னு சொல்லலாம் இவங்கள. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கறத நம்ம இன்னைக்கு இவங்களோட ஹிஸ்டரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இவங்க வந்து விலாச மஞ்சரி, சரிங்களா? அஷ்ட சகிகளுக்கு அஷ்ட மஞ்சரிகள் இருப்பாங்க இல்லைங்களா? அதுல இவங்க வந்து ஜீவ கோஸ்வாமி வந்து விலாச மஞ்சரி அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. சித்தாந்த ஆச்சாரியா அப்படின்னு இவங்கள குறிப்பிடுவாங்க. சரிங்களா? இவங்களை பத்தின விஷயங்கள்லாம் எது எதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவதீப் மகாத்மியா அப்படின்ற ஒரு கிரந்தத்துல இருந்தும், பக்தி ரத்திகா அப்படின்ற ஒரு கிரந்தத்துல இருந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்புறம் கௌரலீலா அதுல இருந்தும் இவங்களோட பாசிட்டிவ்ஸ் பத்தி நம்ம நிறைய பார்க்க முடியும். இவங்களோட வாழ்க்கையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹியூமிலிட்டி, எவ்வளவு தன்னடக்கத்தோட இருந்தாங்க, ஹம்பிள்னஸ் அப்படின்றத பார்க்க போறோம். நம்பிக்கை, எவ்வளவு உறுதியான நம்பிக்கையோட இவங்க வந்து எல்லா விஷயங்களும் செஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்புறம் வைஷ்ணவர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எவ்வளவு முக்கியம் நமக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யினாலும் நம்மளுக்கு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகிரகம், அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒரு வைஷ்ணவர்களோட கான்டாக்ட் தான் இல்லைங்களா? அவ்வளவு ஒரு சிறந்த ஒரு விஷயம், கிடைத்தற்கரிய ஒரு விஷயம் வைஷ்ணவர்களோட கான்டாக்ட் அப்படின்னும் போது அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து வைஷ்ணவர்களோட பிளெஸ்ஸிங்ஸ்ல தான் நம்ம வந்து ஷெல்டரே எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மள அந்த ஆசிர்வாதம், அவங்களோட ஆசீர்வாதங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல நம்ம தஞ்சம் அடைஞ்சாலே நம்ம பக்தியில நல்லபடியா நம்ம ப்ராக்ரஸ் ஆக முடியும் அப்படின்றத வந்து தாத்பரியம். இதெல்லாம் வந்து வெறும் மேன்போக்கான ஒரு விஷயங்கள் கிடையாது. ஒரு குருவை ஆசிரிச்சு அவங்களோட பிளெஸிங்ஸோட நம்ம ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் அடையும் போது கண்டிப்பா என்ன பண்ணுவோம், நம்மளால பகவானை அடைய முடியும், பகவானை உண்மையான தாத்பரியத்தோட நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதாங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் எப்படி அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, எப்படி வந்து இந்த ஜட உடல் அவங்க விட்டுருக்காங்க அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி பகவானோட அவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு. ஏன்னா வந்து பகவானை முன்னிலைப்படுத்தி நம்மளோட செயல்களை செய்யணும் அப்படின்றதுனால நம்ம பகவத்கீதையில நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்கள் செய்யறோம். அந்த செயல்கள்லாம் வந்து எப்படி இருக்கணும், பகவானோட சம்பந்தப்பட்டதா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இவங்களோட வாழ்க்கையெல்லாம் நம்ம பார்க்கும்போது எப்படிப்பட்ட வாழ்க்கை முறைகளை இவங்க வாழ்ந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா நமக்கு அதெல்லாம் நம்மளுக்கு சரிவர புரிய ஆரம்பிச்சிடும். அதான் எப்படி வந்து இவங்க தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, எந்த மாதிரி இவங்க இந்த ஜட உடலை வந்து விட்டுருக்காங்க, பகவானோட எப்படி வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்ப ஜீவ கோஸ்வாமியை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கூடவே இன்னொரு பிரதரும் உண்டு, அவங்களுக்கு சகோதரனும் உண்டு, அனுப்பமா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? வல்லபா அப்படின்னு நம்ம ஸ்ரீ வல்லப அப்படின்றது அவங்களோட பெயர். அவங்களோட பிள்ளை தான் ஜீவ கோஸ்வாமி. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ வல்லப, இவங்க 3 பேரும் வந்து சகோதரர்கள். அந்த ஸ்ரீ வல்லப அவங்களோட பிள்ளைதான் ஜீவ கோஸ்வாமி. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய இது ரூப கோஸ்வாமி அதை நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதுல என்ன ஆச்சு, ரூப கோஸ்வாமி எல்லாம் வந்து நவாப் அவங்களோட வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க சைத்தன்ய மகாபிரபுவோட இணையணும், சங்கீதத்துல ஈடுபடணும் அப்படின்றதெல்லாம் அவங்க நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அவங்க ராமகேலி
அங்க வந்து யார் வந்தாங்க? சைத்தன்ய மகாபிரபு வந்தாங்க. அப்ப என்ன பண்ணாங்க? ரூப கோஸ்வாமியும் சனாதன கோஸ்வாமியும் அவங்க கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த நேரத்துல சைத்தன்ய மகாபிரபு ராமகேலிக்கு வந்தப்ப ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி அவங்க கிட்ட அவங்கள மீட் பண்ணும் சமயத்துல ஜீவ கோஸ்வாமியும் இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு வயது என்னன்னு பாத்தீங்கன்னா 2 இல்லைன்னா 3 வயது தான் இருக்கும். சரிங்களா? அந்த வயசுல அவங்க இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி சொல்றாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து உங்களோட சங்கீர்த்தனத்துல இணையணும் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. அப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கண்டிப்பா அதுக்காக ஒரு காலம் வரும் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு அப்ப ஜீவ கோஸ்வாமியை பார்க்கிறாங்க. அப்ப இவங்க 3 வயது இல்லைங்களா? அப்ப அவங்கள பார்க்கிறாங்க. பார்த்துட்டு நீங்க எதெல்லாம் வந்து செஞ்சுட்டு முடியாதமே விடுறீங்களோ அந்த செயல் எல்லாம் வந்து இவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி என்னென்ன நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து செய்வாங்க பக்தி மார்க்கத்துல. அவங்களால விடுபட்ட செயல்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து முழுமையா யாரு செய்வாங்க அப்படின்னு பார்த்தா ஜீவ கோஸ்வாமி செய்வாங்க அப்படின்றத சைத்தன்ய மகாபிரபு குறிப்பிடுறாங்க. ஆசீர்வாதமும் கொடுக்குறாங்க ஜீவ கோஸ்வாமிக்கு. அதுதான் வந்து ஜீவ கோஸ்வாமி சைத்தன்ய மகாபிரபு பார்த்த ஒரே ஒரு தருணம். அதுக்கப்புறம் அவங்க சைத்தன்ய மகாபிரபுவை பார்க்கல. சரிங்களா? இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள் கிடைக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அவங்க அம்மாவோட அரவணைப்புல அவங்க வளர்றாங்க. நிறைய விஷயங்கள்லாம் ஆன்மீக விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க தாய் வந்து அவங்கள வளர்க்குறாங்க. அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பார்க்கிறோம் பிரகலாத் மகாராஜ், துரு மகாராஜ் அவங்கெல்லாம் பிரபு பார்த்தா எல்லாருமே இளமையிலிருந்து என்ன பண்றாங்க? பக்தி மார்க்கத்துல ஈடுபடுறாங்க இல்லைங்களா? அதனால இளமையிலிருந்து என்ன பண்ணணும்? எல்லாரையும் வந்து பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமா நம்ம இவங்களோட வரலாறுலயே நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண கதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க அவங்க ஜீவ கோஸ்வாமி கிட்ட. அப்ப ஜீவ கோஸ்வாமி சொல்றாங்களாம், கிருஷ்ணர் வந்து துவாபர யுகத்துல பிறக்கல, சத்தியுகத்துல பிறந்தாங்க அப்படின்றத சொல்றாங்களா. உடனே வந்து அவங்க அம்மா வந்து சொல்றாங்கன்னா, இல்ல துவாபர யுகத்துல தான் கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ணாங்க அப்படின்றத குறிப்பிடுறாங்களாம். இல்ல கிருஷ்ணர் வந்து சத்தியுகத்தில் தான் அப்படின்றாங்க. உடனே சரி எதனால அப்படி சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே கிருஷ்ணர் பிறந்த உடனே அவங்கள பார்த்து எல்லாம் மெடிடேட் பண்றாங்க பாருங்க. தன்னை மறந்து பகவான் மேல லயிச்சு நிக்கிறாங்க இல்லைங்களா? மெடிடேஷன் தான் பிரிஸ்கிரைப் டியூட்டி சத்தியுகத்துக்கு. அப்ப அதனால சத்தியுகம் அப்படின்னாங்களாம். ஓ அப்படியா? அப்ப நீ சொல்றது சரிதான் அப்படின்னாங்களாம். உடனே அப்புறமா இல்ல கிருஷ்ணர் வந்து திரேதாயுகத்துல பிறந்தாங்க அப்படின்றாங்களாம். உடனே சரி அது எப்படி சொல்ற அப்படின்னு உடனே கிருஷ்ணர் பிறந்த உடனே பாத்தீங்கன்னா 1008 யஜ்ஞங்கள் வந்து விருந்தாவனத்துல செஞ்சாங்களாம். அப்ப கிருஷ்ணர் பிறந்த நேரத்துல யஜ்ஞங்கள்லாம் வளர்க்கப்பட்டுச்சு. அதனால கிருஷ்ணர் வந்து திரேதாயுகத்துல பிறந்தாங்க, அவதாரம் எடுத்தாங்க அப்படின்றத சொல்றாங்களாம். மணி வந்து ஆமா நீ சொல்றது சரிதான், திரேதாயுகத்துல தான் அப்படின்னு. இல்ல கிருஷ்ணர் வந்து துவாபர யுகத்துல தான் பிறந்தாங்க அப்படின்றாங்க. எதனால துவாபர யுகத்துல அப்படின்னு சொன்னோடனே நிறைய வந்து பகவான் பிறந்த உடனே நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணி அவங்களுக்கு வழிபாடுகள் நிறைய இந்த இது கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க இல்லைங்களா? சுத்தி உள்ள விரஜவாசிகள்லாம் வந்து கிருஷ்ணருக்கு நிறைய வந்து ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்னென்ன இவங்க கிட்ட இருக்கோ அதெல்லாம். அப்போ அந்த மாதிரி டெம்பிள் வர்ஷிப் பகவானுக்கு தன்னோட ஆப்புலன்சஸ் எல்லாம் கொடுக்குற ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப அதனால துவாபர யுகம். ஆமாமா நீ சொல்றதும் சரிதான் அப்படின்னு. இல்ல கிருஷ்ணர் வந்து கலிகாலத்துல பிறந்தாங்கன்னு உடனே அவங்க அது எப்படி அப்படின்னு உடனே பகவான் பிறந்தவொடனே எல்லாரும் வந்து நந்தலால் அப்புறம் வந்து கிருஷ்ணர் பகவான் நாமத்தெல்லாம் சொல்லி வந்து அவங்க வந்து ரொம்பவே அவங்க புகழ்ந்தாங்க இல்லைங்களா? க்ளோரி பண்ணாங்க. அப்ப அதனால வந்து கிருஷ்ணர் வந்து கலிகாலத்துல அப்படின்றத சொல்றாங்களாம். அப்பியரன்ஸ் ஆனதுன்னு. அவங்க அம்மா வந்து நீ சொன்னது எல்லாமே சரிதான் அப்படி. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா அவங்க அம்மா வந்து கிருஷ்ண கதா சொல்றாங்க. ஜீவகோஸ்வாமி வந்து அதுல உள்ள தத்துவங்களை சொல்றாங்க. பகவான் கிருஷ்ணர் முழுமையானவங்க, அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? பகவத்கீதையில பகவான் தான் ஸ்வயம், கிருஷ்ணர் தான் ஸ்வயம், அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே உருவாச்சு அப்படின்றது. அப்ப 4 யுகத்துக்கும் ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டி உண்டு. அந்த பிரிஸ்கிரைப் டியூட்டி அதாவது சத்தியுகத்துல மெடிடேஷன், தவம், திரேதா யுகத்துல யாகங்கள், துவாபர யுகத்துல வழிபாட்டு முறை, கோயில் வழிபாட்டு முறைகள் மாதிரி இருக்கும், நல்ல எலாபரேட்டா இருக்கும் அப்படின்னு. அப்புறம் கலிகாலத்துல நாம சங்கீர்த்தனம். இது எல்லாமே வந்து பகவான் பிறந்தது வந்து துவாபரயுகம் தான். ஆனா இது எல்லாமே முழுமையா வந்து அவங்க பிறந்த தருணத்துல நடந்தது இல்லைங்களா? அதனால வந்து அந்த தத்துவங்களை வந்து ஜீவ கோஸ்வாமி வந்து குறிப்பிட்டாங்க அப்படின்றத பார்க்கிறோம். பகவானோட அவதாரங்கள் எல்லாமே ஒரு
அசைவும் நமக்கு ஒரு தத்துவங்களை கொடுக்கும். அந்த தத்துவங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஜீவ கோஸ்வாமி என்ன பண்றாங்க, அவங்க அம்மா வந்து கிருஷ்ண கதா சொல்றாங்க, அதுல உள்ள தத்துவங்களை அவங்க அந்த வயசுலயே குழந்தை பருவத்திலே அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். இதுல நம்மளும் என்ன தெரிஞ்சுக்கிறோம், கிருஷ்ணர் பிறந்த அப்போ எல்லா யுகங்களோட வழிபாட்டு முறையும் ஏற்பட்டுச்சு, அதுலயும் வந்து ஒரு முழுமை இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி அவங்களோட சைல்ட்ஹுட் எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப வந்து அவங்க அம்மா வந்து பாகவதம் பத்தி நிறைய அவங்க சொல்றாங்க தன்னோட பிள்ளைக்கு. அதையும் இவங்க ரொம்ப நல்லபடியா ஆழ்ந்த கருத்தோட வந்து இவங்க வந்து கேட்டுக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்கிறோம். பாகவதத்துல ரொம்பவே ஈடுபாடு உண்டு. அதுவும் அவங்க அம்மா சொல்ல சொல்ல ரொம்பவே ஈடுபாட்டோட கேட்டுட்டு இருந்தாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்களுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண பலராம் டெய்டி சிலை, சரிங்களா, விக்கிரகங்கள், கிருஷ்ண பலராம் விக்கிரகங்கள் அவங்களுக்கு கிடைக்குது. அதாவது அவங்க பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. அந்த டெய்டி அந்த விக்கிரகத்தை அவ்வளவு, அதாவது நம்ம குழந்தைங்கள பொம்மை வாங்கி கொடுப்போம் இல்லைங்களா, அதுங்களுக்கு வீடியோ கேம் இல்லைன்னா வேற ஏதாவது சாஃப்ட் ஐஸ்ன்னு வாங்கி தருவாங்களா, அந்த மாதிரி அப்போ எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா பகவானை தான் அவங்க கொடுப்பாங்க. அப்போ பகவான் அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா, கிருஷ்ண பலராமரை அந்த டேட்டிக்கு தான் அவங்க என்ன பண்றாங்க, நிறைய வந்து அதோட தான் பேசுறது, அதுக்கு வந்து அபிஷேகம் பண்றது, அபிஷேகம் குளிக்க வைக்கிறது, கோயில்ல பாக்குற விஷயங்கள்லாம் குளிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் அதுக்காக பாட்டு பாடுறது, அதுக்காக வந்து டான்ஸ் ஆடுறது, அது டெய்டிக்கு வந்து விக்கிரகங்களுக்கு பிரசாதங்கள்லாம் கொடுத்துட்டு தானும் எடுத்துக்கிறது. அப்போ இதுதான் வந்து மார்க்கம். நம்ம வந்து தனியா வந்து பிள்ளைங்களை உட்கார வச்சு ஒரு ஆன்மீக கருத்துக்களை சொன்னோம்னா அவங்களுக்கு அந்த அளவு ஒரு ஈடுபாடு வராது. ஆனா எப்படி நம்ம இப்போ ஒரு பொம்மையை வாங்கி கொடுத்து அது கூடயே பிள்ளைங்களை விளையாட வைக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து அது அந்த பொம்மை அப்படின்றதே வந்து நம்ம வந்து பகவானா நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா பகவானோடய அவங்களுக்கு என்ன ஏற்படும், ஒரு சம்பந்தம் ஏற்படும் இல்லைங்களா. அதுதான் ரொம்ப உயர்ந்தது. அது வந்து நம்ம மனசுல ஆழமா பதியும். அவங்களால வந்து அதுல நல்ல ஈடுபாடோட இருக்க முடியும் ஆன்மீகத்துல. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அந்த விக்கிரகங்களுடைய நிறைய நேரம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க. குளிக்க வைக்கிறது, அதுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் நல்லபடியா போட்டு வர்றது, அலங்காரங்கள்லாம் ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் நகைகள்லாம் போட்டு வர்றது, அந்த மாதிரி எல்லா பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, சாப்பாடு எல்லாம் வந்து அதுக்கு பிரசாதமா கொடுக்கறது, மாலைகள்லாம் வந்து கோத்து அதை அணிவிச்சு விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து செய்யறாங்க. முழுக்க முழுக்க பகவானுடைய சம்பந்தம். இதேதான் பிரபுபாத்தாவோட வாழ்க்கையிலும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அவங்களுக்கு கிடைச்ச டேட்டி என்ன, விக்கிரகங்கள் ராதா கோபிநாத் அப்படின்றது வந்து அவங்க தந்தை அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த விக்கிரகத்தோடய தான் அவங்களும் அவங்களோட சகோதரியும் 2 பேரும் பவதாரிணி, அவங்க 2 பேரும் வந்து எப்பயுமே வந்து விக்கிரகங்களுக்கு பூஜைகள்லாம் அதாவது டைம் ஸ்பெண்ட் பண்றதே இப்ப நம்ம பார்த்தோம்ல அது மாதிரி அபிஷேகங்கள், அலங்காரங்கள், அப்புறம் கோயில்ல பார்த்துட்டு வந்து அதே மாதிரி தூப தீபங்கள்லாம் காமிக்கிறது, ரத்த யாத்திரை பிரபுபாதா பண்ணாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க பிரபுபாதர் வாழ்க்கைன்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப ஜீவ கோஸ்வாமி என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களோட டேட்டிக்கு செய்யறாங்க, விக்கிரகங்களுக்கு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோடதான் தூங்குவாங்களாம். அது 2 டேட்டியும் பக்கத்துல வச்சுக்கிட்டு அதோடதான் அவங்க வந்து தூங்குவாங்களாம். இந்த மாதிரி எப்பயுமே இணைப்பிரியாம இருக்காங்க. அப்ப பகவானோட சம்பந்தமும் இருக்கு. இணைப்பிரியாத பற்று பந்தம் இதுதானே நம்மளும் எதிர்பார்க்கிறோம். இப்படியே அவங்க வாழ்க்கை வந்து வருது. அப்ப அவங்க அம்மா பாகவதம்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கிருஷ்ண பலராமருக்கு இவங்களும் சொல்லுவாங்களாம். அவங்க அம்மா என்னெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் வந்துட்டு பாகவதம் ஸ்டோரிய போய் அவங்க கிருஷ்ண பலராமருக்கும் அவங்க வந்து சொல்லிட்டு இருப்பாங்களாம். இந்த மாதிரி வளர்றாங்க அவங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதுலயும் ஆழமான கருத்து என்னன்னா, நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும், வேற வேற இது விளையாட்டு பொருட்கள் எல்லாம் கொடுக்கறத விட்டுட்டு பகவானை நம்ம வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கும் விளையாட்டு போக்குல என்ன பண்ணிடும், பக்தின்றது நல்ல ஆழமா பதிஞ்சு வளர ஆரம்பிக்கும். கோயிலுக்கு கூட்டு போய் இல்லைன்னா நம்மளே வீட்டுல செய்யறதெல்லாம் பார்த்து என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, அவங்களும் வந்து அந்த வழிபாட்டு முறையை அவங்க தன்னை அறியாம செய்ய ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா. அது ஒரு சிறந்த ஒரு முறையும் கூட. இதெல்லாம் நம்ம இவங்களோட விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அவங்க இருக்காங்க. அப்ப அவங்க அம்மா ஒரு நாள் டேட் எடுத்து மறைச்சு வச்சிடுறாங்களாம். அதற்காக அவ்வளவு அழறாங்களாம், எனக்கு வந்து வேணும், எனக்கு விக்கிரகம் வேணும் அப்படின்ட்டு. அப்புறம் திருப்பி அவங்களோட அந்த ஈடுபாடை பார்த்துட்டு திருப்பி அவங்க கிட்ட கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு விஷயங்கள்லாம் பண்றாங்க இல்லைங்களா. அப்ப கிருஷ்ணர் அமைதியா இருப்பாங்களா, இல்ல. என்ன பண்ணாங்க, 2 பேரும் என்ன பண்ணாங்க, அவங்களோட கனவுல வராங்க. கிருஷ்ணரும் பலராமரும் கனவுல வந்துட்டு என்னவா மாறுறாங்க, சைத்தன்ய மகாபிரபுவாவும் நித்யானந்த பிரபுவாவும் மாறுறாங்க. கௌரநித்தாயா மாறுறாங்க. திருப்பியும் கிருஷ்ணர் பலராமரா மாறுறாங்க. திருப்பியும் கௌரநித்தாயா மாறுறாங்க. திருப்பியும் கிருஷ்ண பலராமரா மாறுறாங்க அவங்களோட கனவுல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ
இவங்க 3 வயசுல யாரை பார்க்கறாங்க? சைத்தன்ய மகாபிரபுவையும் பார்க்கறாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் 19 வயசுல யார் பார்ப்பாங்க? நித்யானந்தாவையும் பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்களால என்ன செய்ய முடியும்? அந்த கிருஷ்ணர் பலராமர் சிலை வந்து கௌரவ மாறுறது இவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. கிருஷ்ணர் வேற கிடையாது, சைத்தன்ய மகாபிரபு வேறு கிடையாது, பலராமர் வேறு கிடையாது, நித்யானந்த பிரபு வேறு கிடையாது அப்படின்ற தாற்பயத்தை நமக்கும் குறிப்பிடுறாங்க. அதை வந்து அவங்களும் வந்து அதை உணர்றாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகுது? இதே மாதிரி அவங்க வளர்றாங்க. கொஞ்ச காலத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு அவங்க வந்து சன்னியாசம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஸ்ரீவல்லபா அவங்க எப்பயுமே இவங்க கூட தான் இருப்பாங்க. சைத்தன்ய மகாபிரபு கூடயே ஜீவ கோஸ்வாமியோட தந்தை. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெஸ்ட் பெங்காலுக்கு போறாங்க. அங்கேருந்து பூரிக்கு போறாங்க. பிருந்தாவன் மறுபடியும் வந்து வெஸ்ட் பெங்கால், அப்புறம் மறுபடியும் பூரி இந்த மாதிரி போகும்போது, பூரிக்கு போற வழியிலே வந்து ஸ்ரீவல்லபா வந்து இறந்து போயிடுறாங்க. சரிங்களா? அப்ப அவங்க இறந்ததுனால மறுபடியும் முழுக்க முழுக்க அவங்க அம்மாவே தான் இவங்களை ஜீவ கோஸ்வாமி பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அப்போ ஒரு நாளும் அவங்களுக்கு ஆசை என்னன்னா, எப்படியாவது போய் சைத்தன்ய மகாபிரபுவோட இணைஞ்சிடணும் அப்படின்றதுனால அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டே இருப்பாங்களாம், நான் வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட இணைஞ்சு அவங்களோட மாமா எல்லாம் அவங்க கிட்ட தானே இருக்காங்க, அதாவது ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி எல்லாம். அதனால நானும் போய் இணைஞ்சுக்கணும் அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாங்க. இந்த மீன் டைம் எல்லாத்தையும் ரொம்பவே எப்படி ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி எல்லாம் ரொம்ப ஸ்காலர் பர்சன்ஸா இருந்தாங்க இல்லைங்களா? எல்லாத்திலும் சிறந்திருந்தாங்க இல்லைங்களா? குணத்திலும் அதே மாதிரி கல்வியிலும் சிறந்திருந்தாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஜீவ கோஸ்வாமியும் எல்லாத்தையும் வந்து நல்லபடியா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். குணத்திலும் சிறந்திருக்காங்கன்றதை பார்க்கிறோம். அப்ப அவங்க அம்மாவும் வந்து நீ சரின்னு சொல்ல சொல்ல ஒரு 19 வயசு இருக்கும்போது அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு பற்று அவங்க அம்மா தான் இல்லைங்களா? அவங்களும் இறந்த உடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க? ஜீவ கோஸ்வாமி நேரா கிளம்பி வெஸ்ட் பெங்கால் போயிடுறாங்க, நவதீப்க்கு போயிடுறாங்க. அங்க போன உடனே நித்யானந்த பிரபு வந்து அங்க இருக்காங்க. யார் வீட்டுலன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீவாஸ் அவங்களோட வீட்டுல இருக்காங்க. நித்யானந்த பிரபுவை பார்க்கறாங்க 19 வயதுல முதல் தடவையா. அப்ப அவங்களுக்கு அந்த கனவுல வந்தாங்க இல்லைங்களா? கிருஷ்ண பலராமர், கௌரவ அந்த உருவம் அப்படியே வந்து நித்யானந்த பிரபு அவங்க பார்க்கறாங்க. பார்த்த உடனே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றாங்க. உடனே நித்யானந்த பிரபு என்ன பண்றாங்க? அவங்கள எம்ப்ரேஸ் பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? பண்ணி அவங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் வழங்குறாங்க அன்போட அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருக்காங்க? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி எதெல்லாம் விட்டுடுறாங்களோ செய்ய முடியாம அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஜீவ கோஸ்வாமி பூர்த்தி பண்ணுவாங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா? அது மேல இவங்க விலாச மஞ்சரியும் கூட. அதனால என்ன பண்றாங்க? நித்யானந்த பிரபு அடையாளம் கண்டுபிடிச்சு ஜீவ கோஸ்வாமி தன்னோட வச்சுக்கிறாங்க. அப்போ சச்சி மாதா யாருன்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட தாய். அப்புறம் விஷ்ணு பிரியா அவங்க வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட மனைவி. சரிங்களா? இவங்க எல்லாருக்கிட்டையும் என்ன பண்றாங்க? நித்யானந்த பிரபு அவங்கள ஜீவ கோஸ்வாமியை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்க. சச்சி மாதா அவங்களுக்கு உணவையும் வந்து பரிமாறுறாங்க. பிரசாதம் அதெல்லாம் வந்து பரிமாறுறாங்க. எல்லாருமே யாருன்னா ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டிஸ், பியூர் டிவோட்டிஸ். அவங்களோட சம்பந்தம் கிடைக்குது அப்படின்னாலே அது ஒரு பெரிய விஷயம். சரிங்களா? அப்ப இவங்க எல்லாரும் ஈஷான் அப்படின்றவங்க இந்த மாதிரி நிறைய பேரோட பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு வந்து அங்க யாரெல்லாம் வெஸ்ட் பெங்கால்ல இருந்தாங்களோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாத்தையும் நித்யானந்த பிரபு வந்து ஜீவ கோஸ்வாமிக்கு வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வைஷ்ணவர்களோட பிளெஸ்ஸிங்ஸ்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நல்லபடியா ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு, பகவானை அடையறதுக்குன்றது. அப்புறம் என்ன பண்ணாங்க? நித்யானந்த பிரபு இவங்க ஜீவ கோஸ்வாமியோட கையை பிடிச்சுக்கிட்டு கூட்டு போய் நவதீப் சுத்தி காமிக்கிறாங்க. சரிங்களா? என்னென்னலாம் இருக்கு, சைத்தன்ய மகாபிரபுவோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் எங்கெங்கெல்லாம் நடந்தது, அவங்க பிறந்தது, அவங்க வளர்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து காமிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இது வந்து அதுதான் நவதீப் மகாத்மியா அப்படின்ற ஒரு கிரந்தத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அவசியம் இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கும் பட்சத்துல தான் நம்ம வந்து நவதீப் போனோம் அப்படின்னா நம்மளால அந்த தாம வந்து நம்மளால நல்லபடியா அனுபவிச்சு நம்மளால உணர முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னும் நவதீப் அப்படின்றது வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அது எப்படி இருக்குன்னா லோட்டஸ் ஃபிளவர் மாதிரி இருக்குங்களாம். நவ அப்படின்றது 9 இல்லைங்களா? தீப்ன்றது ஐலாண்டு. அப்போ லோட்டஸ் ஃபிளவர் மாதிரி அது இருக்கும், தாமரை இலை மாதிரி. கோலோகம் அந்த ஒரு கோலோகமும் எப்படி இருக்கும்? நம்ம கோலோக சார்ட்ல பார்த்திருக்கோம் இல்லைங்களா? தாமரை பூ மாதிரி தானே இருக்கும். அதே மாதிரிதான் இருக்கும். அப்போ ஒரு ஐலாண்டுக்குமே வந்து தீப் அப்படின்றது இது ஐலாண்ட். சரிங்களா? தீவு.
அப்போ ஒரு ஒரு தீவுலயும் வந்து ஒரு ஒரு மகிமைகள் உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து எதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம் பாத்தீங்கன்னா, நவதீப் மகாத்மியா அப்படின்ற ஒரு கிரந்தத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்தையும் நித்யானந்த பிரபு கூட்டு போய் ஜீவ கோஸ்வாமிக்கு குறிப்பிடுறாங்க இங்க இங்க. ஏன்னா அப்பதானே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண முடியும், எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்க்க முடியும் இல்லைங்களா? அப்ப சொல்லி காமிக்கிறாங்க. அதுல வந்து இன்னும் என்ன விஷயங்கள் வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லார்ட் சிவா இருக்காங்க இல்லையா, சிவபெருமான், அவங்களோட சூலாயுதம் இருக்கு இல்லைங்களா? அந்த சூலாயுதத்துல 3 இது இருக்கும் இல்லைங்களா, ஷார்ப்பான எட்ஜஸ். அந்த 3 விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூலாயுதத்துல 3 இது இருக்கும் இல்லைங்களா, கூரான விஷயங்கள். அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து யார் வந்து ராதாகிருஷ்ணரும் சைத்தன்யாவையும் சைத்தன்ய மகாபிரபுவையும் ஒண்ணு அப்படின்றது நினைக்காம சந்தேகப்படுறாங்களோ, அவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்பவே கஷ்டமானதா இருக்கும் அப்படின்றது. இன்னொன்னு வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து பகவான் தான். ஆனா ஐ மீன் அவங்க வந்து ஒரு பியூர் டிவோட்டி. ஆனா அவங்க வந்து கடவுள் அப்படின்றத வந்து ஏத்துக்க மாட்டோம் அப்படின்றதும் வந்து நம்ம நினைக்க கூடாது. அதுக்கப்புறம் வந்து விருந்தாவன் வேறு, நவதீப் வேறு அப்படின்றதையும் நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. இந்த 3 விஷயங்களும் நம்ம வந்து சந்தேகப்படக்கூடாது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா சந்தேகப்படக்கூடாது. அதாவது ராதாகிருஷ்ணர் வேறு, சைத்தன்ய மகாபிரபு வேறு. அப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு பியூர் டிவோட்டி தான், அவங்க வந்து கடவுள் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து விருந்தாவன் வேறு, நவதீப் வேறு அப்படின்றது நம்ம வந்து நினைக்க கூடாது. அப்படி நினைச்சோன்னா சிவபெருமான் கையில உள்ள சூலாயுதம் ஆபத்தான கஷ்டத்தை கொடுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நமக்கு ஒரு சரியான புரிதலை வந்து ஏற்படுத்தாது, இந்த 3 சந்தேகங்களும் இருந்ததுன்னா அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது வந்து இந்த தாத்பரியமே நமக்கு நல்லபடியா புரியணும் அப்படின்னா, நம்ம நிறைய விஷயங்களை நம்ம ஆழ்ந்து பார்க்கணும். ராமானுஜாச்சாரியர் ஸ்ரீ சம்பிரதாயத்துல இருக்காங்க இல்லைங்களா, ராமானுஜர், அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சைத்தன்ய மகாபிரபுவோடது வந்து ஹிடன் இது அவதாரம், அது ரொம்ப ரகசியமான அவதாரம், எல்லாருக்கும் சட்டுன்னு வந்து வெளியில தெரியாத ஒரு ரகசியமான அவதாரம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, கலிகாலத்துல நிறைய விஷயங்கள் வந்து அதாவது தாம்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த தாம்ன்றது பகவான் இருந்த இடங்கள். அப்ப அதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து தாம்லாம் அப்படியேதான் இருக்கும். ஆனா அதுல நம்பிக்கைகள் வந்து மக்களுக்கு இருக்காது. பிருந்தாவன் போலாம், மாயாப்பூர் போலாம் அப்படின்னு சொன்னா அங்கெல்லாம் எதுக்கு போயிட்டு வேற எங்கேயாவது போக விருப்பப்படுவாங்க. சரிங்களா, வேற ஏதாவது ஒரு விஷயங்கள அவங்க டைம் ஸ்பெண்ட் வேற கண்ட்ரிக்கு இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு விஷயங்கள அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அந்த மாதிரி அந்த தாமோட அருமைகள் பெருமைகள் இதெல்லாம் வந்து தெரியாம குறைஞ்சு போயிடும், நம்பிக்கைகள் அது மேல இருக்காது. ஆனா தாம்ன்றது சிந்தாமணி மாதிரி அப்படின்றது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சிந்தாமணின்றது என்ன பண்ணும், எதை தொட்டாலும் பொண்ணாக்கும் அப்படின்னு பார்க்கிறோம்ல. நம்மளும் அது மாதிரி தாமுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா அந்த ஆழ்ந்த தாத்பரியத்தோட நம்மளால அந்த இடத்தை நம்மளால அனுபவிக்கும் போது பக்தி அப்படின்றது நமக்கும் வந்துடும். சரிங்களா, இன்னும் ஈஸியா வந்துடும். அதுதான் அங்க வந்து தாத்பரியம். அதாவது ஒரு இடம் உண்டு, நம்ம வந்து சாண்டிங் வந்து இங்கெல்லாம் நம்ம வீட்டுல இல்ல வெளியில எங்கேயாவது பண்றோம் இல்லைங்களா, ஆனா வந்து விருந்தாவன்ல ஒரு இடம் உண்டு. அந்த இடத்துல நம்ம சாண்டிங் பண்ணோம் அப்படின்னா ஒரு தடவை பண்ணாலே 1,00,000 தடவை பண்ண மாதிரி அர்த்தங்களாம். சரிங்களா, அந்த அளவுக்கு புனிதமான ஒரு விஷயங்கள்லாம் உண்டு தாம்ல. அது மாதிரி தாம்ல வந்து யாரும் நம்ம வந்து அவமரியாதை பண்ணிடவே கூடாது. குரங்குகளை கூட நம்ம வந்து அவமரியாதை பண்ணிடக்கூடாது. ஏன்னா அது எல்லாமே என்ன பண்ணுது, அங்க வசிக்குது இல்லைங்களா, அதுவும் பகவானோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு அதாவது அபராதம் அப்படின்றதுல வந்து சேவா அபராதம், நாம அபராதம், வைஷ்ணவ அபராதம், அப்புறம் வந்து குரு அபராதம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி தாம் அபராதம்னு இருக்கு. தாம்ல போய் நம்ம எந்த ஒரு தவறான விஷயத்தையும் நம்ம வந்து செஞ்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு அதெல்லாம் எதனால இதெல்லாம் நம்ம தெரிஞ்சோம்னா புனிதமான இடம். அது வந்து நம்மளுக்கு என்ன சொல்றது, வரப்பிரசாதம் மாதிரி அந்த இடங்கள்லாம் பகவானோட பாதம் பட்ட இடம் இல்லைங்களா. ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப ஈஸியா புரிஞ்சுன்னா, பகவான் வாழ்ந்த இடம், அவங்க லீலைகள் பண்ண இடம் அப்படின்போது அது மிகவும் புனிதமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுமா, இந்த கடைசி காலம் லாஸ்ட் டே கலிகாலத்துல எந்த ஒரு தாம் வந்து வந்து ரொம்ப வந்து கருணையோட இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவதீப் தாம் தான் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அங்க என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கௌரங்க சைத்தன்ய மகாபிரபுவோட ரூபம், லீலைகள், குணங்கள், நாமம், அதாவது ஹரிநாம சங்கீர்த்தனம் எல்லாம் கொடுத்தாங்க இல்ல, இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அந்த தாம் அதோட ஸ்பெஷாலிட்டியை நம்ம பார்க்கிறோம். அதனால அது என்னது கலிகால
இன்னொரு விஷயமும் இதற்கு நம்ம இன்னொரு விஷயம் எடுத்துக்காட்டா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜீவகோஸ்வாமியோட வரலாறு. இவங்களோட வாழ்க்கை வரலாறின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, ரகசியமான விஷயங்கள், அதே மாதிரி நமக்கு பக்தியில நல்லாவே ஸ்திரமா நம்மள ஈடுபடுத்துற விஷயங்கள், அவங்க வாழ்க்கையில நம்ம எடுத்துக்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன, இதெல்லாம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம நவதீப் தாம் அங்க வந்து யாரோட வந்திருக்காங்க, நித்யானந்த பிரபுவோட அவங்க வந்திருக்காங்க. அப்ப அந்த நவதீப் தாம் பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதோட மகிமைகள் தெரியும் போதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும், நல்லபடியா அத உணர்தலோட நம்மளால எடுத்துக்க முடியும். அப்ப இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமான் பார்வதி மாதா, சரிங்களா? பார்வதி மாதா வந்து சாண்டிங் பண்றாங்க. ராம ராம ராமன்ட்டு வந்து ராமரோட நாமத்தை வந்து உச்சரிக்கிறாங்க. சரிங்களா? அப்ப சிவபெருமான்ட்ட கேக்குறாங்க. நீங்க வந்து ராமரோட நாமத்தெல்லாம் உச்சரிக்கிறீங்க. உங்களுக்கு வந்து அந்த பாவம் வருது. ஒரு சந்தோஷம் கிடைக்குது, பேரானந்தம் கிடைக்குது. ஆனா எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு வந்து சொல்றாங்களாம். உடனே சரி நீ ராமநாமம் சொல்லி உனக்கு கிடைக்கல, கிருஷ்ண ராமம் சொல்லு அப்படின்னு. உடனே சரி கிருஷ்ணராமம் சொல்றாங்க. கிருஷ்ணனோட பகவானோட பெயரை சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு இப்பயும் ருச்சி வரலையே நாமத்துல அப்படின்னு வந்து சொல்றாங்களாம். உடனே சரி அப்படியா, சரி அப்படின்னா நீ வந்து கௌரங்க நாமத்தை சொல்லு அப்படின்னு வந்து சொல்றாங்களாம். உடனே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு கௌரங்கா கௌரங்கான்னு வந்து சொல்றாங்க. கௌரங்கா அப்படின்னா என்னன்னா, ஆஹ் அதாவது ராதாவும் கிருஷ்ணரும் இணைஞ்ச ஒரு தாத்பரியம். சரிங்களா? எல்லாருக்கும் அநேகமா அது வந்து இது பரிச்சயமா வந்திருக்கும். அ பகவான் வந்து அதாவது பக்திய வந்து எல்லாரும் நாங்க வந்து உங்களுக்கு குடுத்துருக்கோம். ஆனா நீங்க வந்து அத உணர்ந்ததில்ல. அது அந்த பக்திய குடுக்கறது எவ்வளவு அ அ ஆம் ஒரு ஆனந்தமான ஒரு விஷயமோ, அத வந்து நீங்க வந்து இன்னும் உணர்ந்ததில்ல அப்படின்றத வந்து ராதாராணி வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணாங்களாம், அந்த நிலைப்பாட்ட நான் வந்து உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்க, ஆ சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுக்கிறாங்கன்ற பார்க்கணும்ல. அப்ப கிருஷ்ணர், ராதாராணி இவங்க 2ம் சேர்ந்து தான் கௌரங்க. அப்போ என்ன பண்ணாங்களாம், கௌரங்கன்னு வந்து உச்சரிக்க சொல்றாங்களாம் சிவபெருமான். உடனே வந்து இது வந்து சத்யுகத்துல நடந்த பாஸ்ட் டைம். சரிங்களா? உடனே சரின்னு சொல்லிட்டு, நான் உச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்வதி மாதாவும் சொல்றாங்க. இங்கெல்லாம் நீ உச்சரிக்க கூடாது. நீ நவதீப்க்கு போயி, அங்க நீ வந்து கௌரங்க நாமத்த உச்சரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்களாம். உடனே சரின்னு பார்வதி மாதா என்ன பண்றாங்களாம், நவதீப் வந்து கௌரங்கன்னு வந்து நாமத்த உச்சரிக்கிறாங்க. பல காலங்கள் உச்சரிச்சும் அவங்களுக்கு வந்து நாமருச்சி ஏற்படாம, நவதீப்ல வந்து அவங்க வந்து உச்சரிக்கும் சமயத்துல அவங்களுக்கு என்ன ஏற்படுதாம், 1 1/2 நாள்லயே ஒரு 1 1/2 நாள்லயே அவங்களுக்கு என்ன ஆயிடுதாம், அந்த நாமத்தோட ருச்சி அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் கௌரங்கரோட தர்ஷனமும் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப வந்து கேட்பாங்களாம். ஆ எனக்கு அ வரம் என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க இல்லைங்களா? அப்ப கேட்டப்ப பார்வதி மாதா சொல்லுவாங்களாம், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ், புரொடெக்ஷன் வேணும் எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்வதி மாதா யாரு? மெட்டீரியல் எனர்ஜி இல்லைங்களா? எங்க கிருஷ்ணர் இருக்காங்களோ, அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த முக்குணங்களும் இருக்காது. இல்லைங்களா? ஸ்பிரிச்சுவல் உலகத்துல என்ன இருக்காது? முக்குணங்கள் இருக்காது. அப்ப அதான் அவங்க வந்து பகவான்ட்ட சொன்னாங்களாம். என்னால வந்து உங்கள நெருங்கவே முடியல. அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். உடனே வந்துட்டு சரி வே வே எ எ என்ன வரம் வேணும் அப்படின்னு வந்து கேட்கும்போது, நீ வந்து விருந்தாவனத்துல இருக்கும்போது உனக்கு வந்து கண்டிப்பா வந்து உனக்கு ஆ அ என்னோட அருகாமை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லி பிளெஸ்ஸிங்ஸ் குடுக்குறாங்க. அத தாண்டி இன்னொன்னு என்ன கேட்குறாங்கன்னா, வரமா வந்து புரொடெக்ஷன், பகவானோட புரொடெக்ஷன் வேணும். அதுக்கப்புறம் வந்து பகவானோட லோட்டஸ் ஃபீட்ல உள்ள அந்த பாத தூசி, அது வந்து துகள்கள். அது வந்து வேணும் அப்படின்னு. உடனே வந்து கௌரங்கா என்ன பண்ணாங்களாம், அவங்களோட பாத தூசம் வந்து இந்த வகுட்ல, பார்வதி மாதாவோட வகுட்ல வைக்கிறாங்க. சரிங்களா? அதுதான் வந்து ஸ்ரீமத் சீமந்தா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. சரிங்களா? அந்த இதுல நவதீப்ல. அந்த தீவுக்கு பேரே வந்து சீமந்தா. அந்த இடத்துல வந்து நடந்த ஒரு பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி நிறைய வந்து பாஸ்ட் டென்ஸ் உண்டு. ஒரு பாஸ்ட் டென்ஸும் நம்ம வந்து நம்பிக்கையோட நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் பட்சத்துல நமக்கு அந்த தாமோட ஒரு பற்றுதல் ஒண்ணு ஏற்படும். இதெல்லாம் வந்து நவதீப்ல நடக்குது. எதனால அப்படின்னா, நவதீப் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு பட்சத்துல நித்யானந்த பிரபு யாருக்கு குறிப்பிட்டுட்டு இருக்கிறாங்க? ஜீவ கோஸ்வாமிக்கு குறிப்பிட்டுட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்யானந்த இவங்க ஜீவ கோஸ்வாமி வந்து காசிக்கு வந்து போறாங்க. சரிங்களா? விருந்தாவனத்துக்கு போகணும்னு விருப்பப்படுறாங்க. அப்ப வந்து காசிக்கு வந்து அவங்கள சொல்றாங்க. அங்க வந்து யார்ட்ட அவங்க வந்து பாடங்கள் கத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுசூதன் அப்படின்றவங்க தான். மதுசூதன் வசஸ்பதி அப்படின்றவங்க கிட்ட அவங்க வந்து பாடங்கள கத்துக்கிறதுக்காக போறாங்க. ஆனா ஆல்ரெடி வந்து ஜீவகோஸ்வாமி எப்படி இருக்காங்க? எல்லாமே தெரிஞ்சவங்களா இருக்காங்க. கிரேட் ஸ்காலரா இருக்காங்க.
அதாவது வந்து ஒரு ஒரு கிரந்தம் ஏதோ ஒரு விஷயங்கள் எழுதுனா அதுக்கு வந்து ப்ரூஃப் ரீடிங் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து ஜீவகோஸ்வாமி வந்து சரி அப்படி இது வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னு சொன்னாதான் அது வந்து பப்ளிஷே பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து திறன்பட தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்கிறோம். எல்லா வகையிலயும் வந்து அவங்க வந்து ரொம்பவே நாலேஜா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி இருக்கும் சமயத்துல இவங்க வந்து யார்கிட்ட போறாங்க? மதுசூதன் அப்படின்றவங்க வசஸ்பதி கிட்ட அவங்க வந்து பாடங்கள் கத்துக்க போறாங்க. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்வபௌம பட்டாச்சாரியர் அவங்களோட டிசைபிள் இவங்க, சரிங்களா? ஃபாலோவர். அவங்க கிட்ட இவங்க கத்துக்க போறாங்க. அப்ப வாரணாசியில இவங்களுக்கு ஜீவ கோஸ்வாமிக்கு வந்து அவ்வளவு பேர் வந்து ஃபேன்ஸா இருக்காங்க. அதாவது அவங்க வந்து ரொம்பவே பிடிக்கும். ஜீவ கோஸ்வாமின்னா ரொம்பவே பிடிக்கும். அவங்க வந்து மிக சிறந்த பண்டிட் அப்படின்ற ஒரு விஷயமும், அப்புறம் வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஒரு மனிதர். அதாவது ஹியூமன் ஹம்பிள்னஸோட இருப்பாங்க, கருணையோட இருப்பாங்க, நல்ல குணங்களோட இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தினாலயும் எல்லாருக்குமே அவங்கள வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால அவங்கள பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பேர் புகழ் வந்து வாரணாசியில கிடைச்சது அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்கிறீங்கன்னா, அவங்க வந்து விருந்தாவன் போறதுக்கு பிரயர்த்து நிக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்கிறோம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே வந்து குரு சொல்றத அப்படியே ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்பயுமே நம்ம வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்றதை விட, பகவானுக்கு பூஜைகள், தொண்டுகள் செய்யறது, அதுக்கப்புறம் வந்து பகவானோட தரிசனம் கிடைக்கிறது. இதை விட எது ரொம்பவே சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகா குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ ஃபாலோ பண்றது. அதாவது பகவானுக்காக வாழறது அப்படின்றது என்னன்னா, அவங்கள பத்தி நிறைய கேட்கறது, பகவானை போய் தரிசனம் பண்றது, அவங்கள பத்தி படிக்கிறது, இதெல்லாம் வந்து பகவானுக்காக செய்யற விஷயம். ஆனா பகவானுக்காக செய்யற விஷயம் அப்படின்னு என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் என்ன பண்ணாங்க? பகவானுக்காக போர் புரிஞ்சாங்க. ஹனுமன் என்ன பண்ணாங்க? பகவானுக்காக ராமருக்காக என்ன பண்ணாங்க? எல்லா விஷயங்களும் அவங்க செஞ்சாங்க. சீதையை மீட்டு வரதுக்கு இல்லைங்களா? அப்போ எது சிறந்தது அப்படின்னா, பகவானுக்காக செய்யற விஷயங்கள் மிகவும் சிறந்தது. நம்ம வாழ்க்கைய பக்தி மார்க்கத்துல கொண்டு போறதுல 2 வழி இருக்கு. ஒண்ணு பகவானையே நினைச்சிட்டு வாழறது. இன்னொன்னு என்னன்னா, பகவானுக்காக வாழறது. 2 வகை. இதுல வந்து எது சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்காக வாழறது சிறந்தது. அத நம்ம யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேர்ல பண்ணணும்? குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேர்ல பண்ணணும் அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ ஜீவ கோஸ்வாமிலாம் அப்படிதான் வந்து இருக்காங்க இல்லைங்களா? பகவான் சொன்ன விஷயங்கள் என்ன ஷட் கோஸ்வாமிகளுக்கும் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ன்றது மறைந்த விஷயங்கள்லாம் திருப்பி கொண்டு வந்து இந்த கலிகாலத்தில் உள்ள மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுதான் மிக பொக்கிஷமான ரகசியங்கள். அசட் இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். சரிங்களா? அப்போ அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்க? இவங்க எல்லாம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் எங்க போறாங்க? பிருந்தாவன் போறாங்க. பிருந்தாவன் போன உடனே என்ன ஆகுது? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, அப்புறம் வந்து இங்க ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி, அப்புறம் வந்து இவங்க லோகநாத் கோஸ்வாமி, அப்புறம் கிருஷ்ண கவிராஜ் கோஸ்வாமி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அங்கேயும் இருக்காங்க எங்க விருந்தாவனத்துல. சரிங்களா? இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க? ஜீவ கோஸ்வாமி எப்படி வந்து நவதீப்க்கு போகும்போது அவங்கள எப்படி எல்லாம் வரவேற்றாங்க? ஸ்ரீவாஸ் அப்புறம் நித்யானந்த பிரபு எல்லாம் வரவேற்றாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? ரொம்பவே ஆசையா பெருமையோட இவங்களையும் கூப்பிட்டுக்கிறாங்க. சரிங்களா? எங்க விருந்தாவனத்துல. அப்ப இவங்க ஜீவ கோஸ்வாமி ரொம்ப ஆசையா போய் அவங்களோட கலந்துக்கிறாங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு? ரொம்ப சொகுசா, ரொம்ப அப்படியே ஹைஃபை அப்படி இருக்கா? இல்ல. எல்லாம் என்ன பண்றாங்க? மரத்தடியில தங்குறாங்க. பகவானோட பாஸ்டன்ஸ் நடந்த இடத்தெல்லாம் தேடுறாங்க. கோயில்ல வந்து நிர்ணயம் பண்றாங்க. இல்லைங்களா? ஆனா விரதவாசிகளோட எல்லாரோட அன்பையும் சம்பாரிச்சிருக்கிறாங்க. மரியாதையும் சம்பாரிச்சிருக்கிறாங்க. இல்லைங்களா? அடுத்த வேளை சாப்பாடு கூட என்னன்றது யோசிக்காம தன்னோட வாழ்க்கை வாழுறாங்க. இந்த ஒரு நிலைப்பாட்டுல தான் அவங்களோட வாழ்க்கை இருக்கு. அப்ப ஜீவ கோஸ்வாமியும் அதுல போய் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டு போய் சேர்ந்துக்கிறாங்க. அப்ப அவங்களையும் இவங்க எல்லாரும் வரவேற்கிறாங்க. எல்லாருக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. எப்படி அங்க எல்லாரோட ஆசீர்வாதங்களும் கிடைச்சதோ, சச்சி மாதா, விஷ்ணு பிரியா இவங்க எல்லாரோட ஆசீர்வாதங்களும் கிடைச்சதோ, அதே மாதிரி இங்கேயும் வந்து எல்லா கோஸ்வாமிகளோட ஆசீர்வாதங்களும் ஜீவ கோஸ்வாமிக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப பரம்பரையில உள்ள எல்லாரோட ஆசீர்வாதம் யாருக்கு கிடைச்சிருக்கு? ஜீவ கோஸ்வாமிக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி அங்க விருந்தாவனத்துக்கு போறாங்க. போன உடனே என்ன ஆகுது? எப்படி இருக்காங்க உங்க காசுல? மிகப்பெரிய பண்டிட்டா இருக்காங்க இல்லைங்களா? எல்லா நிறைய பேரோட அன்பை சம்பாதிச்சிருக்காங்க. நல்ல பேர் புகழோட இருக்காங்களா? அப்படிப்பட்ட ஜீவ கோஸ்வாமி அங்க போய் சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி பார்க்கறாங்க. சனாதன கோஸ்வாமி கிட்ட என்ன பண்றாங்க? தீட்சை எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? இனிஷியேஷன். உடனே அவங்க என்ன சொல்றாங்க? நீ ரூப கோஸ்வாமி கிட்ட எடுத்துக்கோ அப்படின்னாங்க.
உடனே இவங்க ரூப கோஸ்வாமி கிட்ட போறாங்க. இனிஷியேஷன் எடுத்துக்கிறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, எப்பயுமே இனிஷியேஷன்ன்றது ஒரு சில தகுதிகள் அப்படின்றத வந்து பார்த்துட்டு தான் என்ன பண்ணுவாங்க, குரு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ப்ரைட்னஸ் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பகவானுக்காக சேவை செய்யறதுல என்னைக்கும் முனைப்போட இருக்கணும். இனிஷியேஷன்ன்றது முடியறது இல்ல. இனிஷியேஷன் வாங்கினதுக்கு அப்புறம் அப்பாடா அப்படின்னு இருக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதுதான் ஸ்டார்டிங். இனிஷியேஷன் ஸ்டார்டிங் பாயிண்ட். பக்தி சேவையில தன்னை ஈடுபடுத்திக்கணும். ஜீவாத்மா யார் வந்து இனிஷியேஷன் எடுத்துக்கிறாங்களோ அவங்க தன்னை முழுக்க முழுக்க பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும். ஜட உலகத்தோட ரொம்ப பற்றுதலோட இல்லாம இருக்கணும் அப்படின்ற ஒரு தாத்பரியம் தான் அதுல. அதனால அது ஆரம்பம். அதுக்கப்புறம் தான் நம்ம நிறைய வந்து பக்தி மார்க்கத்துல தன்னை ஈடுபடுத்தணும். எப்பயுமே பிரம்மச்சாரிகள் தான் நிறைய என்ன பண்ணுவாங்க, சன்னியாசிகள் கோயில்ல சந்நியாசம் குடும்ப பொறுப்பெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லைன்னு நம்ம நினைப்போம். ஆனா கோவிலை நிர்வாகம் பண்ணி அதுக்கப்புறம் பகவானை பத்தின விஷயங்களை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறதுன்றது ரொம்பவே பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். அதுவும் கலிகாலத்துல இல்லைங்களா? பகவானை பத்தி பேசுறதுக்கு கேட்கறதுக்கு நிறைய பேர் வர மாட்டாங்க. எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்து எல்லாருக்கும் புக்ஸ் நல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பிரசாதத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ளார அவ்வளவு வேலைப்பாடுகள் இருக்கும். ஆனா சன்னியாசிகள் பிரம்மச்சாரிகள் நம்ம சொல்லுவோம், கிரகத்தில் உள்ள வேலைப்பளுவை விட அங்கதான் ரொம்ப அதிகமா இருக்கும். சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, இனிஷியேஷன் அப்படின்றது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். சரிங்களா? அது வந்து அப்பதான் ஆரம்பிக்குது. பக்தியில நம்மளோட வாழ்க்கை ஆரம்பிக்குது. குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட கைடன்ஸோட பகவானை திருப்தி பண்ணணும். அப்ப எப்படி இருக்கணும் வாழ்க்கை? பகவானை நினைச்சு வாழறதை விட பகவானுக்கான வாழ்க்கையா இருக்கணும். சரிங்களா? அர்ஜுனர் ஹனுமன் மாதிரி எந்த ஒரு விஷயமும் பகவானுக்காக செய்யற ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்றதாங்க தாத்பரியம். அப்ப உடனே வந்து ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாங்க, நீ வந்து நான் சொல்ற வேலைகள்லாம் செய்யுன்றாங்க. சரி என்ன வேலை அப்படின்னு பார்த்தா, கிளீன் பண்ணணும். சரிங்களா? அப்புறம் வந்து உணவு தயாரிக்கணும். காய்கறி எல்லாம் கட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய வந்து சாதாரண அடித்தட்டு வேலைகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வந்து அப்பெல்லாம் வந்து பேப்பர்ஸ்லாம் வந்து அவ்வளவு ரெடிமேடா கிடைக்காது. இப்ப நம்ம எல்லாம் வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்காது. என்ன பண்ணணும்னா அந்த பாம் ட்ரீன்னு ஒண்ணு வச்சுக்கலாம். அதை வந்து காய வச்சு அதை பக்குவமா பதப்படுத்தி அதை வந்து எழுதுறதுக்கு ஏதுவான ஒரு விஷயமா அவங்க செய்யணுங்களாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான இங்க் அதையும் வந்து தயாரிக்கணுங்களாம். இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள்லாம் நிறைய வந்து ரூப கோஸ்வாமி வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அதாவது குக்கிங் பண்றது, கிளீனிங் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்புறம் வந்து இந்த எழுதுறதுக்கான இந்த தாள்லாம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்ப இதெல்லாம் செய்றாங்க. எத்தனை நாள்? ஒரு நாள் 2 நாள் கிடையாது. வருடக்கணக்கா செய்றாங்க. யாருக்கு? ரூப கோஸ்வாமிக்கு. அப்போ ஒரு இடத்துல கூட முகம் சுழிச்சோ இல்லைன்னா வந்து ஒரு இடத்துல கூட வேற ஏதோ ஒரு சிந்தனையும் இல்லாம அவ்வளவு டெடிகேட்டடா அவங்க என்ன பண்றாங்க, ரூப கோஸ்வாமிக்கு எல்லா பணிவிடைகளையும் அவங்க செய்றாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அவங்களுக்கு இனிஷியேஷன் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுல ஒரு பக்குவம் தெரியும். இவங்க வந்து பக்தி மார்க்கத்துல வருவாங்க. இவங்க இதுல இருந்து டிவியேட் ஆக மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். அப்பதான் என்ன பண்ணுவாங்க குரு, அவங்களுக்கு இனிஷியேஷன் கொடுப்பாங்க. சரிங்களா? ஏன்னா பகவானோட நாமம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பக்தி பாதைன்றது இன்னும் சிறந்த ஒரு விஷயம். அப்ப அதுல ஒரு பக்குவமான நிலைக்கு வரும்பொழுதுதான் அது என்ன ஆகும், நல்லபடியா பிரதிபலிக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு நிலைப்பாட்டை குரு வந்து கண்டிப்பா கவனிப்பாங்கன்ற நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நிறைய வந்து ஜீவ கோஸ்வாமி அவங்களோட இவங்களுக்கு செய்யறாங்க, ரூப கோஸ்வாமிக்கு செய்யறாங்க. அப்ப ரூப கோஸ்வாமி என்ன வந்து கிரந்தம் எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெக்டர் ஆஃப் டிவோஷன். சரிங்களா? பக்தி ரசாமிர்த சிந்து அதுதான் அவங்க எழுதிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சனாதன கோஸ்வாமி வந்து வைஷ்ணவ தோஷினி அப்படின்றதும், அப்புறம் வந்து லகு தோஷினி, அதாவது பாகவதத்தை சனாதன கோஸ்வாமி வந்து சிறந்த முறையில அவங்க வந்து கொடுத்திருப்பாங்க கமெண்ட்ரி. சரிங்களா? அத வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் இந்த வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜீவ கோஸ்வாமி அவங்க பெரிய பண்டிட் இல்லைங்களா? அவங்க அவங்க வந்து சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அது வந்து பிரிண்டிங்க்கே வரும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ரூவல் கிடைக்கும்னு. அப்ப அவங்க கிட்ட கொடுத்து ப்ரூஃப் ரீடிங் பார்க்க சொல்லுவாங்களாம். யாரு? சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி அவங்களோட கிரந்தங்கள். அப்ப என்னதான் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். அப்ப எழுதிட்டு இருக்கும்போது ஜீவ கோஸ்வாமியும் எல்லாத்தையும் வந்து சரிவர வந்து ப்ரூஃப் ரீடிங் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை வந்து திக் விஜய் பண்டிட் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா இடத்துக்கும் போய் எல்லாரையும் வந்து போட்டிக்கு கூப்பிடுவாங்களாம். நீங்க வந்து என்கிட்ட வந்து ஜெய் உங்களோட பிலாசபிய சொல்லி என்னோட பிலாசபி நீங்க வந்து
ஜெயிக்கணும், தன்னோட கொள்கைகள் அவங்களோட கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களாம். அப்ப அந்த மாதிரி ஒருத்தவங்க இருந்தாங்க, திக்விஜய் பண்டிட். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நேர ரூப கோஸ்வாமிகிட்ட வந்து இந்த மாதிரி என்கிட்ட வந்து வாதம் பண்றதுக்கு நீங்க ரெடியா வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே ரூப கோஸ்வாமி சொன்னாங்களாம், ஏன்னா இவங்களுக்குள்ள என்ன கடமைகள் இருக்கு, ஒரு நாள்ல வந்து நிறைய விஷயங்கள் இவங்க செய்யணும் இல்லைங்களா? கிரந்தங்கள்லாம் எழுதணும். இப்ப மாதிரி ஈஸியா வந்து கம்ப்யூட்டர் அதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? எல்லாமே கைப்பட எழுதணும். அதுவும் கிரந்தங்கள்லாம் பாகவதம் அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய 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 விஷயங்கள் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் இன்னும் நிறைய நம்ம எனக்கு தெரிஞ்சது பகவத்கீதை, பாகவதம், அப்புறம் ஒரு சில லெட்டர் ஆஃப் டிவோஷன் இதெல்லாம் தான் தெரியும். நிறைய கிரந்தங்கள்லாம் இவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் வந்து அவங்க வந்து பகவானோட பாஸ்ட் டென்ஸ்லாம் வெளியில கொண்டு வரணும் அப்படின்றது. இவ்வளவு வெளிய விஷயங்களும் இருக்கும்போது, இவங்க என்ன ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்களாம். எப்பயுமே பியூர் டிவோட்டீஸ்க்கு இது ஒரு வந்து ஒரு ஒரு அடையாளமாவே இருக்கும். தன்னோட ஒரு மணி துளிய கூட வேற விஷயத்துல செலவு பண்ணா அவங்களுக்கு அவ்வளவு பயமா இருக்குமா. இல்ல நம்ம வந்து பெரிய தவறு பண்றோம், அஃபென்ஸ் பண்றோம். ஏன்னா நேரம் மட்டும்தான் போச்சுன்னா திருப்பி கிடைக்காது இல்லைங்களா? அப்படிப்பட்ட நேரத்த பகவான் கொடுத்த நேரத்த பகவானுக்காக செலவு பண்ணணும். அப்படின்றது தான் அவங்க ரொம்ப குறிக்கோளா இருப்பாங்களாம். அப்போ வந்து ஆஹ் இப்ப இவங்க என்ன கூப்பிடுறாங்க, ஆர்குமெண்ட் கூப்பிடுறாங்க இல்லைங்களா? மணிரூப கோஸ்வாமி சொன்னாங்களாம், எனக்கு வந்து நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், நீங்க எழுதி கையெழுத்து போட்டு தரணும்ன்றாங்க. உடனே சரி சரி குடு எங்க கையெழுத்து போடணுமோ நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்களாம். உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போய் காமிக்கிறாங்க. ரூப கோஸ்வாமி என்கிட்ட தோத்து போயிட்டாங்க, ரூப கோஸ்வாமி என்கிட்ட தோத்து போயிட்டு ஒத்துக்கிட்டாங்கன்னு. உடனே சரி சனாதன கோஸ்வாமி கிட்ட உடனே ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்களா, விரஜவாசிகள்லாம், நீ வந்து ரூப கோஸ்வாமிகிட்ட தானே, சரி சனாதன கோஸ்வாமிகிட்ட போய் நீ வந்து ஆர்கியூ பண்ணு. சனாதன கோஸ்வாமிகிட்ட போறாங்க. சனாதன கோஸ்வாமி இது வந்து பக்தர்களோட ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தன்னோட மணிகள் ஏன்னா ஒரு ஒரு நிமிஷமும் பகவானுக்காக செலவு பண்ணாதான் பகவானை அடைய முடியும் இல்லைங்களா? ரொம்பவே ஜாக்கிரதையா வந்து தன்னோட ஒரு ஒரு மணி நேர துளியும் வந்து அவங்க செலவு பண்ணுவாங்கன்றத நம்ம ரொம்ப ஆழ்ந்த கருத்தை இதை நம்ம எடுத்துக்கணும் சரிங்களா? அப்ப சனாதன கோஸ்வாமி என்ன பண்ணாங்களா, நான் ஆர்குமெண்ட் எல்லாம் வரல, நான் தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்கிறேன்னு, நீ எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு. உடனே அவங்களும் சனாதன கோஸ்வாமி எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துறாங்களாம். உடனே எல்லாத்தையும் போய் காமிக்கிறாங்களாம். இந்த மாதிரி அந்த திக்விஜய் பண்டிட் நான் தான் வந்து ஜெயிச்சுட்டேன், இவங்க 2 பேர் தோத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்துட்டு மறுபடியும் ரஜவாசிகள்லாம் ஜீவ கோஸ்வாமின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நீ வந்து இது பண்ணு, அவங்க வந்து கண்டிப்பா ஒண்ணு ஜெயிச்சிருவாங்க. உடனே ஜீவ கோஸ்வாமிட்டு போறாங்க. ஜீவ கோஸ்வாமிட்டு வந்து சொல்லும்போது, இல்ல நான் தோத்து போயிட்டேனே எடுத்துக்கோ அப்படின்னா கையெழுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி கையெழுத்து போட்டுருப்பாங்களால. உடனே உங்களுக்கு வந்து அது மனசு தாங்காதான். ஏன்னா அவங்க ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டிஸ் இல்லைங்களா? இவங்க அவங்களோட டிசைபிள். தன்னோட குருவுக்கு வந்து ஒரு இடத்துல தோத்து போயிட்டாங்கன்றது இவங்களுக்கு தாங்கிக்கவே முடியல. அப்பனா வந்து இதை நம்ம ஜெயிச்சு நம்ம வந்து கூட, ஏன்னா டிசைபிள் ஜெயிச்சாலே குரு ஜெயிச்ச மாதிரி அர்த்தம் இல்லைங்களா? நான் வந்து உங்க கூட ஆர்குமெண்ட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி உடனே சரியான ஆர்குமெண்ட். இவங்க தான் எல்லா விஷயங்களும் நல்லா தெரியும் இல்லைங்களா? சாஸ்திரங்கள் மூளை முடுக்கு எல்லாமே. அதாவது சந்த சந்தர்பாஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்களாம் இதுல கிரந்தங்கள்ல. அதுல பாத்தீங்கன்னா அது என்னன்னா பகவத் சந்தர்பாஸ், அப்புறம் பிரீத்தி சந்தர்பாஸ், அப்புறம் கிருஷ்ண சந்தர்பாஸ், அப்புறம் பரமாத்மா சந்தர்பாஸ், இந்த மாதிரிலாம் இருக்குங்களாம். இது வந்து 6 இருக்குங்களாம். அதுல வந்து 6ல 1 வந்து எடுத்து அதை மறுபடியும் 6 பார்ட்டா பிரிச்சு அதுல ஒரு பார்ட் எடுத்து அதுல வந்து 105வது விஷயம் செக்ஷன் ஒண்ணு இருக்குங்களாம். அதுல PhD பண்ணிருக்காங்களாம். அப்போ சந்தர்பாஸ்ன்றது ஒரு பகுதி தான் கிரந்தங்கள்ல. அதுல அதை இன்னும் 6ஆ பிரிச்சு அதுல இருந்து ஒரு பார்ட் எடுத்து அதுல ஒரு செக்ஷன் எடுத்து அதுல PhD பண்ணாங்கன்னா அப்ப எவ்வளவு ஆழ்ந்த நாலேஜ் இருக்கும் எல்லாத்துலயும். அப்போ அந்த திக்விஜய் பண்டிட் வராங்க. அவங்க கிட்ட என்ன பண்ணாங்க, ஆர்குமெண்ட்டுக்கு போறாங்க. போனா எந்த இடத்துலயும் அவங்களால அந்த திக்விஜய் பண்டிட்டால இவங்க முன்னாடி நிக்க முடியல. 7 நாள் நடக்குதுங்களாம் இந்த வாக்குவாதம். அதுல கடைசியா ஜீவ கோஸ்வாமி வந்து ஜெயிச்சிடுறாங்க. உடனே இவங்க ஒத்துக்கிறாங்களாம், நான் வந்து தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாரு அந்த திக்விஜய் பண்டிட் எழுதி ஜீவ கோஸ்வாமிட்ட கொடுக்குறாங்களாம். உடனே சரின்னு சொல்லிட்டு இவங்களும் இதை வாங்கி கீழ்ச்சி போட்டாங்க சரிங்களா? ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் நிறைய வேலைகள் உண்டு இல்லைங்களா? ஆனா இது வந்து ரூப கோஸ்வாமிக்கு தெரிஞ்சு போயிடுது. உடனே வந்து சனாதன ஜீவ கோஸ்வாமி கூப்பிட்டு, நமக்கு இவ்வளவு வேலைகள் இருக்கு, பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க கைங்கரியங்கள், இதெல்லாம் விட்டுட்டு 7 நாள் நீ எப்படி வீணாக்குன? அது அது எப்படி உனக்கு வந்து அது வந்து சரியா பட்டுச்சு? 7 நாள் 7 இரவு நீ வந்து வீணாக்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கடிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம் சரிங்களா? இது ஒரு விஷயம். இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், மணித்துளிகளை நம்ம என்னைக்குமே ஒரு இடத்துல கூட பகவானை விட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அது என்ன ஆகுது, நமக்கு அஃபென்ஸ், திருப்பி கிடைக்காத ஒரு மணித்துளி, அதை நம்ம விட்டுட்டோம் அவ்வளவுதான். அந்த ஒரு அஃபென்ஸை நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு வந்து நம்மளோட திருக்கணும் அப்படின்றது.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நெக்டர் ஆஃப் டிவோஷன்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வல்லபாச்சாரியார் அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களும் ஒரு சிறந்த ஒரு பண்டிட் அவங்க. இப்ப ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி அவங்களும் ஒரு சிறந்த ஒரு பண்டிட் அவங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூப கோஸ்வாமி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது உடனே வந்து என்ன பண்றீங்க அப்படின்னு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இந்த மாதிரி பக்தி ரசாமிர்த சிந்து வந்து நான் வந்து எழுதிட்டு இருக்கேன்றாங்க. குடுங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி பாக்குறாங்களாம். உடனே அதை பார்க்கும்போது எல்லாமே பார்த்துட்டே இருக்காங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. அப்போ ஒரு இடத்துல வந்து ரூப கோஸ்வாமி சொல்லியிருப்பாங்களாம், பக்தி முக்தி அப்படின்றது வந்து பிசாசுக்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்களாம். சாரி, புக்தி புக்தி சரிங்களா? பக்தியில புக்தி முக்தி. புக்தி அப்படின்றது என்னன்னா, புத்தி அப்படின்றது என்னன்னா மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ். சரிங்களா? இதுவும் லிபரேஷன்றது முக்தி இல்லைங்களா? இது ரெண்டு ஆசைகளும் வந்து பிசாசோட கம்பேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பக்தி ரசாமிர்த சிந்து படிச்சிருந்தா அந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். உடனே இத பார்த்த உடனே வல்லபாச்சாரியாருக்கு வந்து இது வந்து முக்தின்றது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருக்குமே வந்து முக்தின்றது ரொம்பவே பிடிக்கும் இல்லைங்களா? அப்படின்னும் போது அத வந்து நீங்க வந்து சம்மந்தப்படுத்தி சொன்னது வந்து கொஞ்சம் கடினமானதா இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்களாம். உடனே ரூப கோஸ்வாமியும் ஆமா ஆமா அது வந்து நான் வந்து சொல்லியிருக்க கூடாது. சரி நான் அதை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். உடனே சரின்னு இதை வந்து ஜீவ கோஸ்வாமி அப்ப வந்து ரூப கோஸ்வாமிக்கு பிளானிங் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? இது விசிறி விட்டுட்டு இருக்காங்க. இது உடனே ஜீவ கோஸ்வாமிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. உடனே வந்து தன்னோட குரு வந்து கரெக்ட் பண்ணுது. உடனே நேரா என்ன பண்ணாங்களாம், வல்லபாச்சாரியர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ரொம்ப ஹம்பிளா ரொம்ப பணிவோட சொல்றாங்களாம். இந்த மாதிரி நீங்க வந்து என்னோட குருவை நீங்க வந்து கரெக்ட் பண்ணீங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, முக்தி வந்து கெட்டதுன்னு சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆசை இந்த மெட்டீரியல் விஷயங்களுக்கும் முக்திக்காகவும் உள்ள ஆசைகள். ஏன்னா முக்தின்றது வந்து என்னன்னா இந்த ஜட உலகத்தோட சம்பந்தப்படாம இருக்கிற ஒரு இடம் இல்லைங்களா? முக்தின்றது பகவானோட இருப்பிடத்துக்கு போறது. அப்ப இங்க உள்ள பிரச்சனைகள் எல்லாம் விட்டுட்டு முக்தி அடையணும்னு நினைக்கிறது பகவானை பயன்படுத்திக்கிறதா இருக்கும் இல்லைங்களா? பகவானை பயன்படுத்தி இந்த பிரச்சனைகள்ல நம்ம வெளியில வரோம். நித்தியமா வெளியில வரோம் அப்படின்றதுதான் இருக்கும். பக்தி சேவைன்றது பகவானுக்காக செய்யற சேவைகள். இப்ப நிறைய டிவோட்டிஸ் பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, கோபிஸா இருக்கட்டும் இல்லைன்னா வந்து கோபாஸா இருக்கட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் நரகத்துல இருந்தாலும் பக்தி செய்யணும். அவ்வளவுதான் அவங்களோட தாத்பரியம். அது பியூர் டிவோட்டிஸோட மனநிலை. ஆனா வந்து இந்த ஜட உலகத்துல எனக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கணும், எனக்கு முக்தி வேணும் அப்படின்னு ஆசைப்படுறது என்னன்னா, பகவானை பயன்படுத்தி பகவானோட லோகத்தை அடையிறது. அந்த டிசையர் முக்திக்கு அதுல வந்து டிவோஷனல் சர்வீஸை விட என்ன ஏற்படுது, என்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஜட உலகத்தோட சம்பந்தப்படாம இருக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்கு இல்லைங்களா? அது வந்து அந்த ஆசைதான் வந்து தவறுன்னு வந்து என்னோட குரு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து நீங்க வந்து அந்த அர்த்தத்துல பாத்தீங்கன்னா தவறு கிடையாது என்னோட குரு இது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்களாம். உடனே வந்து வல்லபாச்சாரியாரும் இதை தெரிஞ்சுட்டு சரி நீங்க சொன்னது சரியான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி நேரம் என்ன அதுக்கப்புறம் ஜீவகோஸ்வாமி போய் யமுனையில போய் குளிக்கிறாங்க. அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள்லாம் பரிக்கிரமெல்லாம் பண்ணிட்டு அவங்க போறாங்க ரூப கோஸ்வாமி இடத்துக்கு. இந்நேரத்துல பாத்தீங்கன்னா வல்லபாச்சாரியார் என்ன பண்ணாங்கன்னா ரூப கோஸ்வாமிகிட்ட போயிட்டு நீங்க என்ன எழுதியிருந்தீங்களோ அது வந்து சரிதான். புத்தி முக்தி இது ரெண்டுமே வந்து அதுக்கு ஆசைப்படுறது வந்து தவறு. மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்டுக்கு ஆசைப்படுறதும் தவறு. முக்திக்கு ஆசைப்படுற விஷயங்கள்லாம் செய்யறதும் தவறு அப்படின்றது வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப எது சிறந்தது? பக்தி தான் சிறந்தது. டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்காக வாழறதுதான் சிறந்தது அப்படின்றது வந்து இப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, மஞ்சரிஸ். ஆனா என்ன பண்ணிருக்காங்க, டிசென்ட் ஆயிருக்காங்க பகவானுக்கு சர்வீஸ் செய்யறதுக்காக இல்லைங்களா? அது நான் ஜட உலகத்துக்குலாம் போக மாட்டேன், அங்க போனா எனக்கு வந்துட்டு அது ரொம்ப வந்து என்னது நல்ல ஒரு ஏத்த இடம் கிடையாது அப்படின்னு சொல்லல. பகவானுக்கான சர்வீஸா அது ஜட உலகமா இருந்தாலும் நாங்க போறோம், நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே இவங்க டிசென்ட் ஆயிருக்காங்க. நிறைய கோபிஸும் எல்லாருமே பிருந்தாவனத்துல இருக்கிறவங்க தான், யசோதாம்மா எல்லாருமே. ஆனா எல்லாருமே என்ன பண்றாங்க, பகவான் லீலை பண்ணும்போது ஜெய விஜயனா இருக்கட்டும், நான் வந்து அரக்கனால நான் பிறக்க மாட்டேன், நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா தான் பிறப்பேன் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. என்ன பண்றாங்க எல்லாரும், உங்களுக்கு பகவான் வந்து அசுரனா பிறக்கணும் அப்படின்னும் போது அதை அப்படியே ஏத்துக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப பகவானுக்காக செய்யற சேவைதான் சிறந்தது இல்லைங்களா? அந்த ஒரு தாத்பரியத்தை வந்து இதுல நம்ம பார்க்கிறோம். அப்போ வல்லபாச்சாரியர் வந்து சொல்றாங்க, சரி நீங்க சொன்னதுதான் சரி. உடனே சரி ஆனா இதே இப்போ உங்களுக்கு எப்படி சொல்றீங்கன்னு சிவகோஸ்வாமி வந்து சொன்னாங்க, ரொம்ப வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்காலர் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
உடனே ரூப கோஸ்வாமி வந்து ஜீவ கோஸ்வாமி வராங்க. வந்தோடனே நீ என்ன சொன்ன வல்லபாச்சாரியார்கிட்ட அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி நான் இந்த விஷயத்த சொன்னேன்றது அப்படியே தெளிவா ஒத்துக்குறாங்க. ஒத்துக்கிட்ட உடனே ரூப கோஸ்வாமி என்ன பண்ணாங்கன்னா, உனக்கு வந்து ப்ரைடு வந்துருச்சு, உனக்கு எல்லாம் தெரியுன்ற அளவுக்கு. அதனால நீ வந்து விருந்தாவனத்துல யாரெல்லாம் அகங்காரத்தோட இருக்காங்களோ அவங்களும் இருக்கக்கூடாது. நீ இந்த விருந்தாவனத்தை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் நீ வந்து உன்னோட சாப்பாட்டுக்காக யார்ட்டையும் நீ வந்து பிச்சையும் எடுக்கக்கூடாது. உனக்கா கிருஷ்ணரா கொடுத்த சாப்பாட்டை மட்டும்தான் நீ சாப்பிடணும் அப்படின்றதையும் சொல்லி அமைச்சிடுறாங்க. எப்பயுமே டிசைபிள் என்ன பண்ணுவாங்க, குரு என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா. உடனே இவங்களும் போறாங்க. விருந்தாவனத்தை விட்டு மதுரா அந்த இடத்துக்கு போறாங்க. போய் ஒரு crocodile ஹோல் ஒண்ணு இருக்குங்களாம். அதாவது இந்த முதலை இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல போய் இவங்க என்ன பண்ணாங்க, அமைதியா இருக்காங்க. அவங்களுக்கா எப்போ சாப்பாடு கிடைக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு பகவானோட நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு பகவானை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா. இப்படி நிறைய நாள் ஓடிடுது. அப்புறம் பார்த்தா சரியா சாப்பிடாதனால அவங்க எப்படி ஆயிடுறாங்க, எலும்பும் தோலுமா ஆயிடுறாங்க. உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விரஜவாசிகள் எல்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு சனாதன கோஸ்வாமி அவங்க அவங்க அப்ப வேற கிரந்தங்கள்லாம் அவங்க எழுதிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. வைஷ்ணவ தோஷினி அந்த விஷயங்கள்லாம் எழுதிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. லகு தோஷினி இதெல்லாம். அப்போ வந்து அவங்க வந்து அந்த பக்கமா வராங்க. வந்த உடனே வந்து என்ன அப்படின்னோடனே, இந்த மாதிரி இங்க ஒரு சாது ஒருத்தவங்க இருக்காங்க, ரொம்ப மெலிஞ்சிருக்காங்க, நீங்க போய் அவங்களுக்கு ஏதாவது அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு. உடனே சரின்னு போயிட்டு அங்க பார்த்தா சனாதன கோஸ்வாமிக்கு தெரியுது ஜீவ கோஸ்வாமின்னு. ரொம்ப வந்து என்ன சொல்றாங்க, உடனே அவங்களுக்கு மனசுக்கு வந்து கஷ்டமாயிடுது. உடனே நேர ரூப கோஸ்வாமிகிட்ட போறாங்க. என்ன பண்ணிருக்க நீ அப்படின்னு வந்து சொன்ன உடனே, என்ன அப்படின்னோடனே, உன்னோட வேலைகள்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கான்னா, இல்ல ஜீவ கோஸ்வாமி இருந்த வரைக்கும் எனக்கு ப்ரூஃப் ரீடிங் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் இந்த நிறைய இந்த ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா அவங்களுக்கு, இந்த குக்கிங், அப்புறம் வந்து இந்த அவங்களோட டேட் என்னது, ராதா தாமோதர், ராதா கோவிந்தஜி, அவங்களுக்கெல்லாம் வந்து அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சாங்க இல்லைங்களா. அதனால இவங்களோட வேலைகள் சுழுவா இருந்தது. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, ஜீவ கோஸ்வாமி இல்லாதனால மத்த கடமைகளும் பண்ணிட்டு வேலைகளும் செய்யறதுல வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. அப்போ உடனே சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து வேலை வந்து கொஞ்சம் நிதானமா தான் நடக்குதுன்னு. உடனே நீ ஜீவ கோஸ்வாமிக்கு என்ன பண்ண அப்படின்னோடனே, இந்த மாதிரி அப்பதான் சொல்றாங்களாம், ஆமா இந்த மாதிரி நான் வந்து விருந்தாவனத்துல இருந்து வெளியில போக சொல்லிட்டேன்னு. இந்த சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கடமையானோன்னு நாம ருச்சி, பகவானோட நாமம், அது வந்து அதோட இனிமை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்புறம் வந்து ஜீவ தயா, இந்த ஜட உலகத்துல யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாம் நல்லபடியா பக்தி சேவைக்கு எடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து வைஷ்ணவ சேவா, வைஷ்ணவர்களுக்கு சேவை செய்யணும். எப்பயுமே பகவானுக்கு சேவை செய்யறதை விட வைஷ்ணவர்களுக்கு சேவை செய்யதான் உயர்ந்தது. அப்பதான் பகவானை நம்மளால அடைய முடியும், பகவானுக்கும் திருப்தி ஏற்படும். அப்ப இதெல்லாம் தானே நம்மளுக்கு சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தாங்க அப்படின்னோடனே, ஆமா அப்படின்னு சொல்லி ரூப கோஸ்வாமி சொல்றாங்க. அப்ப ஜீவ தயான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது நீ என்ன பண்ண அப்படின்னோடனே, ஆமா நான் வந்து ஜீவ கோஸ்வாமிய வெளியில அனுப்பிட்டேன் தயை இல்லாம அப்படின்னு சொல்லவும், நமக்காக தானே அவங்க வந்து அந்த திக்விஜய் பண்டிட் கிட்ட அவங்க கிட்ட வந்துட்டு இது ஆர்குமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து சரியான விஷயத்தை தானே வல்லபாச்சாரியார்ட்டையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, சரி அப்ப அவங்களை கூப்பிடுங்கன்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஜீவ கோஸ்வாமி கூப்பிட்டு வராங்க. பார்த்தா ரொம்ப எலும்பும் தோலுமா மெலிஞ்சு இருந்தாங்க ஜீவ கோஸ்வாமி. அப்புறம் அவங்களுக்கு நல்லபடியா எல்லா விஷயங்களும் நாங்க கொடுக்குறாங்க ரூப கோஸ்வாமி. மறுபடியும் அவங்க தேறி வராங்கன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க நிறைய விஷயங்கள்லாம் அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. சைத்தன்ய மகாபிரபு இவங்க ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி தாண்டி ரகுநாத பட்டு கோஸ்வாமி, கோபால பட்டு கோஸ்வாமி எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட வேலைகளையும் வந்து இவங்க கிட்ட கொடுப்பாங்களாம். அதாவது ரகுநாத தாஸ் அவங்க கோஸ்வாமி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா ராதாகுண்ட் ஷாம் குண்ட் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அதை நிர்ணயிக்கிற வேலையை அவங்க ஏத்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க அதை கண்டுபிடிச்சு அதுக்கான விஷயங்கள்லாம் அவங்களால செய்ய முடிஞ்சது. ஆனா அதை கட்டுமான பணியெல்லாம் அவங்களுக்கு செய்யறதுக்கு அவ்வளவா லகுவா இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வயது ரொம்ப ஆயிருந்தது. ஆனா ஜீவ கோஸ்வாமி அவங்க தானே சின்னவங்க இருக்கிறதுலே கோஸ்வாமிஸ்லயே, அவங்க கிட்ட கொடுத்து இதை வந்து நீதான் வந்து கையில எடுத்து பண்ணணும் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய. அப்புறம் ஜீவ கோஸ்வாமி அதுக்கான பிளான் எல்லாம் நல்லபடியா பண்ணி அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சு அதெல்லாம் வந்து நல்லபடியா பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. இந்த மாதிரி எல்லாரோட வேலைகளையும் வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றத பாக்குறோம். என்னென்ன வேலைகள்லாம் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய இவங்களே 25 புக்ஸ் எழுதினாங்களாம். சரிங்களா. அதாவது நிறைய கிரந்தங்கள் என்னது ஜீவ கோஸ்வாமி தான். எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது, வால்மீகி எல்லாம் கம்பேர் பண்ணும்போது, வால்மீகி மட்டும் இல்ல, வியாசர் அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கூட இவங்கதான் நிறைய கிரந்தங்கள் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். 25 புக்ஸ் மொத்தமா இவங்க எழுதினது. அதுல வந்து நிறைய விஷயங்கள் இப்ப நம்ம கிட்ட இல்ல, தொலைஞ்சு போச்சு. இருந்தும் 550,000
வெர்சஸ் வந்து இவங்க வந்து எழுதியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நிறைய எழுத்துக்கள், எடிட்டிங், ப்ரூஃப் ரீடிங், அதுக்கப்புறம் வந்து பிலாசபி, கொள்கைகளை பரப்புறது, அப்புறம் இந்த பரிக்கிரமாலாம் பண்ற இடங்கள் அதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அது, அப்புறம் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கறது, போயம்ஸ் எழுதுறது, அப்புறம் வந்து லீடர்ஷிப் எல்லாரையும் வந்து நல்லபடியா தலைமை வகிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க. அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு டேட்டி உண்டு. சரிங்களா? ராதா தாமோதர் டேட்டி. எல்லா கோஸ்வாமிக்கும் ஒரு டேட்டி உண்டு இல்லைங்களா? சனாதன கோஸ்வாமிக்கு மதன மோகன, அதுக்கப்புறம் வந்து ரூப கோஸ்வாமிக்கு யாரு பார்த்தோம், ராதா கோவிந்தஜி இல்லைங்களா? அதே மாதிரி ஜீவ கோஸ்வாமிக்கு டேட்டி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதா தாமோதர். ராதா கோவிந்தஜி ரூப கோஸ்வாமியோட கனவுல வந்து ராதா கோவிந்தரா மாறி இந்த உருவத்தை வந்து நீ வந்து கார் பண்ணி சிலையா செஞ்சு நீ வந்து ஜீவகோஸ்வாமிக்கு கொடுக்கணும். ஜீவகோஸ்வாமியோட பக்தியை நான் வந்து ஏத்துக்கிறதுல ரொம்பவே விருப்பமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். உடனே அதை பார்த்த உடனே ரூப கோஸ்வாமி என்ன பண்ணாங்களாம், ராதா தாமோதரை வந்து வடிவமைக்கிறாங்க. அந்த கனவுல வந்து அதே வடிவத்துல வடிவமைச்சு ரூப கோஸ்வாமி ஜீவகோஸ்வாமிக்கு கிஃப்டா கொடுக்குறாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து இந்த இது பிருந்தாவனத்துல வெளியில போ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு டேட்டியும் வந்து ரூப கோஸ்வாமி கொடுக்குறாங்க பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேர்ல. உடனே அந்த டேட்டியை வாங்கின உடனே இவங்க தான் சின்னதுல இருந்து டேட்டியோடய வளர்ந்தவங்களாச்சே. அதை வந்து அவ்வளவு அழகா அவங்க வந்து பூஜை பண்ணாங்க அப்படின்றத பாக்குறோம். அவங்க அவங்க அதாவது ராதா தாமோதர் இப்பயும் உண்டு. இந்த சிலைகள்லாம் இப்பயும் உண்டு. ராதா இவங்க எல்லாரோட டேட்டையும் பிருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா ஷட் கோஸ்வாமிஸோட விக்கிரகங்கள் எல்லாமே கோயில இன்னைக்கும் உண்டு. என்ன பண்ணுமோ ராதா தாமோதரா இருக்கிற அந்த டேட் என்ன பண்ணுமோனா, இவங்க வந்து தூபங்கள்லாம் காமிச்சிட்டே இருப்பாங்களா, எனக்கு பசிக்குது சாப்பாடு கொண்டு வான்னு பண்ணி வேகமா போய் சமையல் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது ஊட்டி விடுவாங்களா, ஆண் வாயை திறந்து வாங்கிப்பாங்க விக்கிரகத்துல இருக்கிற கிருஷ்ணர். சரிங்களா? அந்த அளவுக்கு அந்யோன்யம். உட்காந்து நான் ஃப்ளூட் வாசிக்கிறத கேளு அப்படின்லாம் வந்து சொல்லுங்களாம். அப்போ அன்னை வந்து பகவான் சொல்லும்போது உடனே இவங்களும் உட்காந்து கேட்பாங்களாம். இந்த மாதிரி வந்து டேட்டிஸோட பூஜைகள்லாம் அவ்வளவு சிறந்த ஒரு முறையில எனக்கு சின்னதுலயே நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா, அவங்க எப்படிலாம் பண்ணாங்கன்னு. இன்னும் சிறப்பா அவங்க வந்து பண்றாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அவங்களோட டேட்டு பேரு ராதா தாமோதர். சரிங்களா? இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவங்க திறன்பட செய்யறாங்க. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கோஸ்வாமிக்கும் ஒரு வயதான நிலைக்கு வந்துடுறாங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்ணாங்கன்னா எல்லாரோட கிரந்தத்தையும் ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி இவங்க வந்து திரும்பி வந்து கோலோகம் போயிட்டாங்க. மஞ்சரிசா அவங்களாம் போயிட்டாங்க. சரிங்களா? மிச்சம் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி, கிருஷ்ணதாச கவிராஜ் கோஸ்வாமி, லோகநாத் கோஸ்வாமி, இந்த மாதிரி கோஸ்வாமிஸ் தான் மிச்சம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே ரொம்ப வயதாயிட்டாங்க. அப்ப அவங்களோட பொறுப்புக்கு எல்லாமே ஜீவ கோஸ்வாமிகிட்ட தான் இருந்தது. அப்போ ரகுநாத பட்ட கோஸ்வாமியோட சிஷ்யர் யாருன்னா ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியர், அப்புறம் நரோத்தம தாஸ் அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லோகநாத் கோஸ்வாமியோட சிஷ்யர். சரிங்களா? ஷியாமானந்த பிரபு, இந்த மாதிரி மத்த குருவோட சிஷ்யர்களும் என்ன பண்ணாங்க, ஜீவ கோஸ்வாமிகிட்ட வந்து தஞ்சம் அடைகிறாங்க. சரிங்களா? அவங்க இன்னும் நிறைய கத்துக்கிறாங்க. அப்ப இந்த 3 பேர் தான் பிரதானம். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜீவ கோஸ்வாமி இது வரைக்கும் கலெக்ட் ஆன எல்லா விஷயங்களும், இது வரைக்கும் எல்லா கோஸ்வாமிஸோட பிரயர்த்தனங்கள் இல்லைங்களா, எல்லாரும் பகவான் சொன்ன ஆணையின்படி கொண்டு வந்த எல்லா சொத்துக்களையும் என்ன பண்ணாங்களாம், 2 மாட்டு வண்டி, அதுல ஒண்ணுத்துல வந்து இவங்க 3 பேர் இருக்காங்க. யாரு? ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியர், நரோத்தம தாஸ், அப்புறம் ஷியாமானந்த பிரபு. சரிங்களா? இவங்க 3 பேர். இன்னொரு வண்டியில இவங்க எல்லாரும் கொடுத்த கிரந்தங்கள். சரிங்களா? எல்லா விஷயங்களும் நமக்கான வழிகாட்டுதல், நம்மளோட ஆதாரம். சரிங்களா? நம்ம ஒரு விஷயம் ஏதாவது தொலைஞ்சு போச்சு நம்மளோடது அப்படின்னா நம்ம எவ்வளவு பதபதிக்கிறோம் இல்லைங்களா? ஆனா இதுதான் வந்து பொக்கிஷமே இல்லைங்களா, நம்ம கலிகாலத்துல உள்ள மக்களுக்கான வழிகாட்டுதலான புக்ஸ். இதெல்லாம் ஒரு புக்ஸும் ஒரு விஷயங்களும் விருந்தாவனத்துல அவங்க நிர்ணயிச்ச கோயில்கள், அப்புறம் வந்து பகவானோட இடங்கள், பாஸ்ட் இடங்கள், அதெல்லாம் இன்னைக்கு இவங்க சொல்லல நம்மளுக்கு தெரியாது. விருந்தாவனத்துல போய் நம்ம என்ன பார்க்கணும்னு கூட தெரியாம நம்ம பாட்டு நின்று இருப்போம் இல்லைங்களா? ஆனா இவங்க தான் அதெல்லாம் கொண்டு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம போய் விருந்தாவனத்துல ஒரு ஒரு நல்ல ஒரு கைடன்ஸோட, ஒரு பியூர் டிவோட்டியோட கைடன்ஸோட பண்ணா ஒரு இடத்தையும் நம்மளுக்கு வந்து சொல்லி காமிப்பாங்களாம். இந்த இடத்துல இந்த பாஸ்ட் என்ன, இந்த இடத்துல இந்த பாஸ்ட் என்ன, அவ்வளவும் யாரால கிடைச்சது? இந்த கோஸ்வாமிசால் தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இவ்வளவு விஷயங்கள், பொக்கிஷங்கள் அப்படின்னு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த 3 பேர் ஒரு மாட்டு வண்டியில, அப்புறம் இந்த பொக்கிஷங்கள்லாம் ஒரு மாட்டு வண்டியில எல்லாத்தையும் எடுத்துட்டு பெங்கால்ல போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜீவ கோஸ்வாமி அனுப்புறாங்க. சரிங்களா? மற்ற கோஸ்வாமிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் வயதாயிருக்கு, ரொம்பவே வயதாயிருக்கு. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி கிடையாது. ஜீவ கோஸ்வாமி விருந்தாவனத்துல இருக்காங்க.
இவங்க எல்லாம் 3 பேர் மட்டும் இந்த பொக்கிஷத்தெல்லாம் எடுத்துட்டு, அப்பெல்லாம் ஒரே ஒரு செட்டு தான், நிறைய எல்லாம் கிடையாது. சரி தொலைஞ்சு போச்சா வேற இப்ப நம்ம வந்து பிரிண்ட் போட்டுக்கலாம், வேற காப்பி இருக்கு அப்படிலாம் கிடையாது, அந்த ஒரு செட்டு தான். அப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு இவங்க போறாங்க. சரிங்களா? போகும்போது அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணுபூர் அப்படின்ற ஒரு இடம் வருது. சரிங்களா? அங்க வந்து வீர் கம்பீர் அப்படின்ற ஒரு ராஜா இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பகல் ஃபுல்லா சாஸ்திரங்களை கேட்பாங்களாம், ராத்திரி ஆனா திருடுவாங்களாம். சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, இதே மாதிரி பகல் ஃபுல்லா சாஸ்திரங்கள்லாம் கேட்பாங்க, ராத்திரி ஆனா வழிப்போக்கர்கள்ட்ட இருந்து கொள்ளையடிப்பாங்களாம் அவங்களோட ஆளுங்களை வச்சு. அந்த மாதிரி இவங்க போறாங்க, இவங்க 3 பேரும் போறாங்க, மாட்டு வண்டியில இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஜீவ கோஸ்வாமி ஏதும் விலங்குகளால பயம் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு 10 பேரை இவங்களுக்கு துணைக்கும் அனுப்புறாங்க. நல்ல ஸ்ட்ரென்த்தானவங்களா. யாரு கூட, இந்த 3 பேர் கூட, ஸ்ரீனிவாசாச்சாரியர், நரோத்தமதாஸ், அப்புறம் ஷியாமானந்த பிரபு இவங்க கூட. ஆனா அங்க ராஜா கிட்ட இருந்து வந்தவங்க எத்தனை பேர், 200 பேருங்களாம். அப்ப அவங்களோட இவங்களால போட்டி போட்டு ஜெயிக்க முடியல. ஆனா ராஜா தான் எடுத்துட்டு போனாங்கன்றது தெரியாது, யாரோ கொள்ளையர்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு மட்டும் இவங்க 3 பேருக்கு தெரியுது. இவங்க 3 பேரையும் வந்து கட்டி வச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்க, இந்த பெட்டியை எடுத்துட்டு போயிடுறாங்க. சரிங்களா? இவங்க யாரு, எல்லா கோஸ்வாமிஸும் தன்னோட வாழ்க்கைய அர்ப்பணமா பண்ணி கொடுத்த விஷயங்கள் அத்தனையும் இவங்க 3 பேருக்கும் அந்த இடத்துல தன்னோட உயிரை விட்டுறணும்னு தோணுச்சுங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு எதிர்கால சந்ததிகளுக்காக கொடுத்த அவ்வளவு மிக உயர்ந்த ஒரு பொக்கிஷத்தை நம்ம இப்படி தொலைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து, ஏன்னா அடுத்த ஒரு ஆதாரமும் கிடையாது இல்லைங்களா? அதை வச்சு நம்ம எடுத்துக்கலான்றதும் கிடையாது. அப்ப அவங்க நிலை குலைஞ்சு போய் தன்னோட உயிரை மாச்சிக்கணும்னு நினைச்சு இந்த 3 பேர் இருக்காங்க. அப்ப ஜீவ கோஸ்வாமிக்கு இதை வந்து கன்வே பண்றாங்க. உடனே ஜீவ கோஸ்வாமி என்ன சொல்றாங்கன்னா, நம்பிக்கை. அந்த இடத்துல நம்ம ஜீவ கோஸ்வாமிட்ட பார்க்காது, எது ஒண்ணு நடந்தாலும் பகவானுக்காக செய்யற செயல் என்னைக்குமே வீணாகாது, என்னைக்குமே அதுல கஷ்டம் வராது. அதுல ஏதோ நடக்கணும்னா அதுல ஏதோ ஒரு தாத்பரியம் இருக்கும். நம்பிக்கையோடு இதுல சைத்தன்ய மகாபிரபுவோட ஆசீர்வாதம் ஏதோ இருக்கும் அப்படின்றத சொன்னாங்க. சொல்லிதான் அவங்களுக்கு விஷயம் கிடைச்சது. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்ரீவாஸ் ஆச்சாரியர் என்ன சொன்னாங்கன்னா, நரோத்தமதாஸ் பிரபுஜியும் ஷியாமானந்த பிரபுஜியும் வந்து, நீங்க வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு போங்க, உங்களுக்கு மெமரியில என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பிரச்சாரம் பண்ணுங்க, நிறைய பேருக்கு கன்வே பண்ணுங்க. ஏன்னா கன்வை பரம்பரை டிசிப்ளின் சக்சஷன்ல ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சது இன்னொருத்தவங்க அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கனால இன்னைக்கு நம்மளால இந்த பாத்துல இருக்க முடியுது இல்லைங்களா? இல்லைன்னா இது நம்மளுக்கு தெரியாம போயிருக்கும். அப்ப நீங்க போய் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணுங்க. அட்லீஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையா நம்ம 4 பேருக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து செய்ய சொல்றாங்க. அதை இந்த இந்த 3 பேரோட பொசிஷன்ல தான் இப்ப நம்ம எல்லாரும் இருக்கோம். நமக்கு இதெல்லாம் தெரியுது இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணணும், இதை இன்னும் நிறைய பேருக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இது நம்மளோட கடமை. அவ்வளவு ஜீவ கோஸ்வாமிஸ் எல்லாம் வந்து கொடுத்த ஒரு பொக்கிஷத்தை நம்ம என்ன பண்ணணும், நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட நிறுத்திடக்கூடாது. அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு யார் கொண்டு போய் சேர்ப்பாங்க இல்லைங்களா? நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு தாற்பயத்தை நம்ம எல்லாரும் கையில எடுத்துக்கணும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாக்குறீங்கன்னா, போறாங்க இவங்க 2 பேரும் போயிடுறாங்க. ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியர் மட்டும் தேடுறாங்க கிரந்தம் எங்கன்ட்டு, அதாவது அந்த பொக்கிஷங்கள்லாம் எங்கன்ட்டு. அப்ப என்ன ஆகுது, உடனே வந்து ஒரு பிராமணனை சந்திக்கிறாங்க. என்ன தேடிட்டு இருக்க அப்படின்னு உடனே இந்த மாதிரி சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து வந்தோம், எங்களோட காணோன்னு. சரி சரி, இங்க வந்து ஒரு ராஜா இருக்காங்க, அவங்களோட தர்பார்ல தினமும் வந்து ராத்திரி ஆனா இந்த மாதிரி சாஸ்திரங்கள் பத்தின உபன்யாசங்கள்லாம் நடக்குது, வா போலான்னு. சரி இவங்களும் போறாங்க. போனா பகவானோட பாஸ்ட் டென்ஸ் அங்க சொல்லிட்டு இருக்காங்க அங்க. உடனே சொன்ன உடனே அதுல ஒருத்தவங்க தப்பா சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே 2 3 நாள் இவங்களுக்கு கேக்குறாங்க. கேட்டுட்டு ஒரு கொஞ்ச நாள் என்னன்னா தப்பா சொல்லிடுறாங்க. தப்பா சொன்ன உடனே இது இப்படி கிடையாது, இந்த முறையில தான் அது வரும், தாத்பரியம் இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்ன்றது எக்ஸ்பிளைன் பண்ணாங்க ஸ்ரீனிவாசாச்சாரியர். இதை கேட்ட உடனே அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. நீங்க ரொம்ப நல்லா சொல்றீங்க, இனிமே நீங்களே சொல்லுங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். உடனே வந்து அதுக்கப்புறம் ஸ்ரீனிவாஸ் அவங்களே வந்து என்ன பண்ணாங்களா, ஆச்சாரியர் எல்லாருக்கும் வந்து ஸ்கிரிப்சர்ஸும் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாருக்கும் சொல்றாங்க. அப்ப ராஜா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து வந்தோம், வரும்போது எங்களோட இந்த இது பொக்கிஷங்கள்லாம் வந்து தொலைஞ்சு போச்சு, யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னே ராஜாவுக்கு தெரிஞ்சு போச்சு, தான் எடுத்துட்டு வந்தது தெரிஞ்சு போச்சு. சரின்னு சொல்லிட்டு, சரி சரி வாங்க இதுதான் அது பாருங்க அப்படின்னு வந்து காமிக்கிறாங்க. காமிச்ச உடனே ஆமா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தொலைஞ்ச அந்த பொக்கிஷம் கிடைச்சோடனே அவங்களால எவ்வளவு நமக்கே ஒரு பொருள் தொலைஞ்சு போய் திரும்பி கிடைச்சது அப்படின்னா நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம். இது பொக்கிஷம் இல்லையா? உடனே ஸ்ரீனிவாசாச்சாரியருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ஆமா இதைதான் நாங்க தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ராஜா என்ன சொல்றாங்களா, இது எல்லாத்தையும் வந்து நிறைய பிரிண்ட் அவுட் போடணும். பிரிண்ட்னா இப்ப அந்த காலத்துல கைப்பட தானே எழுதுவாங்க இல்லைங்களா? அப்ப இது மாதிரி நிறைய பிரதிகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட இருந்த ஆள் பலத்தை வச்சு நிறைய பேப்பர்ஸ் அதுல வந்து நிறைய எழுதி இன்னும் நிறைய
இப்ப இவங்க 3 பேர் மட்டும் இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? அவங்களால இவ்வளவு எஃபர்ட் வந்து போட்டு செய்ய முடியாது இல்லைங்களா? அப்ப இது வந்து ஒண்ணு நடந்திருக்கு, எல்லாமே காணாம போயிருக்குன்னோனே பயம் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? ஆனா அது எதற்காக? ஆள் பலத்தை இன்னும் கூட்டுறதுக்காக. அப்பதான் ஜீவகோஸ்வாமி சொன்னாங்களாம், நம்பிக்கை அது ரொம்பவே முக்கியம். பகவானுக்காக செய்யற செயல் என்னைக்கும் வீணாகாது. அதனால இது நம்மளுக்கு ஆள் பலத்தை கொடுக்கறதுக்காகவும், அப்புறம் அதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பணம் தேவைப்படும் இல்லைங்களா? அதுவும் ராஜா வந்து அவ்வளவு உதவி பண்ணாங்களாம். அப்ப நிறைய பேருக்கு அது வந்து போய் சேர்ந்துச்சுங்களாம். அப்போ அந்த ஒரு தாத்பரியத்துல தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க ஜீவகோஸ்வாமி. சரிங்களா? இப்படி அப்புறம் அது வந்து எல்லாருக்கும் வந்து சென்று அடைஞ்சதுன்றத நம்ம பார்க்கிறோம். இப்பயும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம கையில இல்ல. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு இருக்கு. அந்த பொக்கிஷங்களை நம்ம ஆழ்ந்து படிச்சு நம்ம பக்தி மார்க்கத்துல திறன்பட நம்மள ஈடுபடுத்திக்கணும். நம்மளோட நிறுத்திக்காம அடுத்த தலைமுறைகளுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியா, நரோத்தமதாஸ், ஷியாமானந்த பிரபுஜி எல்லாரும் கொண்டு போய் சேர்த்தாங்களோ, ஜீவகோஸ்வாமி, மத்த சட்கோஸ்வாமி நம்ம நம்மளும் போய் சேர்க்கணும் அப்படின்றதாங்க தாத்பரியம். இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? பிரயத்தனை பண்ணி கண்டிப்பா நம்ம மத்த சோல்ஸையும் பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும். இந்த ஜட உலகத்துல இருந்து அவங்களையும் நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்தோட நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் வந்து 1608 வந்து மறுபடியும் ஜீவகோஸ்வாமி முக்தி அடைஞ்சாங்க. அப்புறம் விலாச மஞ்சரியா அவங்களும் வந்து தன்னோட இருப்பிடம் கோலோகம் போனாங்க. பகவானுக்கு இப்பயும் நித்திய எப்படி அங்க கைங்கரியங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, விலாச மஞ்சரி ஜீவகோஸ்வாமி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நித்திய கைங்கரியம் பண்ற அவங்க எல்லாம் இங்க வந்து நமக்காக இவ்வளவு பாடுபட்டு கொடுத்த கிரந்தங்களை அவங்கள நல்லபடியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நமக்கும் நல்லபடியா அந்த நாலேஜ் தெரிவித்து நம்மளும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்து பக்தியில நிறைஞ்சு இருக்கணும். ஏன்னா பியூர் டிவோட்டிஸோட ஒரு துளி பக்தி போதுங்களாம். இந்த இது ஜட உலகங்கள், இந்த உலகம் மட்டும் இல்ல, எல்லா ஜட உலகங்களும் பக்தி மார்க்கத்துல வர்றதுக்கு கோபீஸோட ஒரு துளி பக்தி, பியூர் டிவோட்டிஸோட ஒரு துளி பக்தி போதுங்களாம் நம்ம எல்லாருமே பக்தி மார்க்கத்துல ஈடுபடுறதுக்கு. அப்படிப்பட்ட பக்தி நமக்கும் இவங்க எல்லாரும் அவசியம் வழங்கணும் அப்படின்ற வேண்டுதலோட நம்ம இன்னைக்கு கிளாஸ நம்ம எண்ட் பண்ணிப்போம். வாஞ்சா கல்பத்த ரூபஸ்ய கிருபா சிந்து பய வச்ச பத்தான பாவனி வைஷ்ணவ நம நமக. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.